मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणम् त्यजत परेष्वक्रममाक्रमणम् मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं जननी पृथ्वी कामदुघास्ते जननी पृथ्वी कामदुघास्ते जनको देवः सकलदयाळुः जनको देवः सकलदयाळुः दाम्यतदत्त दयद्वं जनतां दाम्यतदत्त दयद्वं जनतां श्रेयो भूयात् सकलजनानां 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 तिरिवाशरणम् மைத்ரீம் பஜத பாடியவர் குமாரி சிவஸ்ரீ ஸ்கந்தப்பிரசாத். பெரிவாசரணம். வணக்கம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பெரிவா சுப்பிரபாதம். श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात् जगद्गुरु महाप्रभो कामकोटि मठेशाय भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात्
जगद्गुरु महाप्रभो कामकोटिमटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु।
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீயமுகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தேபதுல்யகமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தேபதுல்யகமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shiva Shambho, Hara Hara Shambho, Shiva Shiva Shambho.
பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்த நாமத்தின் கீர்த்தனம். மதங்கள் இருக்கு மனுஷரிடத்துல. இப்ப முக்கியமா ஒரு மதத்துக்குள்ளேயே, ஒரு பெரிய மதத்துக்குள்ளேயே அநேக கிளைகள் இருக்கு. வெள்ளக்காரர் எல்லாரும் முக்கியமான மதம் கிறிஸ்துவ மதம்னு வச்சுருக்கு. இப்ப நம்ம தேசத்துலயும் அநேகம் பேர் வெள்ளக்காரர்களுடைய ராஜ்யம் ஏற்பட்ட நாள் முதற்கொண்டு ஒரு 300 வருஷத்துக்குள்ள அநேகம் பேர் அந்த மதத்துல சேர்ந்திருக்க. அந்த கிறிஸ்துவ மதத்துலயும் ரெண்டு மூணு மதம் இருக்கு. கேத்தலிக் ஒன்று, ப்ரொடஸ்டன்ட் ஒன்று, கிரீக் சர்ச்சுன்னு ஒன்று. ரஷ்யாவில் அந்த மதம் தான் ஜாஸ்தி. இப்போ ஒரு வாரத்துக்கு முந்தி இந்த கிரீக் சர்ச்சில், கிரீக் சர்ச்சுன்னு ஒரு மதம் கிரீஸில் அதிகமாக இருந்ததுங்கிறதுனால இதுக்கு கிரீக் சர்ச்சுன்னு பேர் ஒன்றும் தெரியல. அந்த மதத்தை சேர்ந்ததும் ஒரு பால்யம், ஒரு 30 வயசு இருக்கும். அவன் இப்போ ருமேனியாவிலேருந்து வந்திருந்தான். அவன் சமஸ்கிருதம் படிச்சுக்கிறதுக்காக பனாரஸில் காசியில் இருக்கான். இவன் படிக்கிறான். இப்போ அவன் வந்திருந்தான் இங்கே. நான் கூட இங்கே தொல்லையில் போய் பார்த்தேன். நான் அவன் இப்போ ருமேனியாவிலேருந்து ஒரு கூட்டத்தாரத்தில் வந்திருந்தா ராஜாங்க சம்பந்தமாக. இங்கே வந்துட்டு அப்புறம் சிலோனுக்கு போனாவன். அந்த கூட்டத்தில் வந்திருக்கானவன்ட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன் முதல்ல வரப்போ. அவன் அந்த கூட்டத்தில் இல்லை. அவன் இங்கேயே வந்து 1 வருஷம் ஆச்சு. இங்கேயே சமஸ்கிருதம் படிக்கிறதுக்காக அவன் வந்திருக்கான். இப்போ இவெல்லாம் பட்டணத்துக்கு வரப்போ அவள் தேசத்தார் வந்திருக்காளேங்கிறதுக்காக அந்த கூட்டத்தோடு பட்டணம் பார்த்துட்டு போகலான்ட்டு இங்கே வந்திருந்தான். அவன் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவன் தான். அந்த தேசங்கள்லாம் வெள்ளக்கார தேசம் முழுக்க கிறிஸ்துவ மதம் தான் அநேகமாக இருக்குது. அதில் அவன் கிறிஸ்துவ மதம் தான். அப்புறம் இன்னும் 2 வருஷம் இங்கே படிக்க போகிறேன் சமஸ்கிருதம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அங்கே எங்கே இருக்கேன்னு கேட்டேன். அவன் வந்து எங்கள் கிரீக் சர்ச்சு மத பிரகாரம் விழிச்சதுன்னா கிறிஸ்துவளுக்குள்ள இந்த கிரீக் சர்ச்சுன்னு ஒரு பிரிவு அது. இந்த கிரீக் சர்ச்சு மதப்படி இந்த அங்கே மலைகள் இருக்குது ருமேனியாவில். ருமேனியாவில் அந்த மதம் கொஞ்சம் அதிகம். இந்த கிரீக் சர்ச்சை சேர்ந்த கிறிஸ்துவால் அதிகம். மலைகள் இருக்குது அங்கே, காடுகள் நடுவில் மலைகள் இருக்குது. அந்த மலைகளில் நான் சொத்தே கொஞ்சம் கூட வச்சுக்க கூடாதுன்ட்டு அவளுக்கு முதல்ல பாவர்ட்டி, அதுதான் முதல் கண்டிஷன். அந்த கிரீக் சர்ச்சில் இருக்கக்கூடியான சாமியார்கள் மாதிரி இங்கே நாம் துறவரங்கள் அந்த மாதிரி துறவிகளாக போயிட வேண்டியது. துறவிகளாக போயிட்டால் அந்த மலைகளுக்குள்ள முடியான குகைகள்லேயே இருக்கணும். அதை சுற்றி காடு இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே கவர்மெண்ட், அந்த தேசத்து கவர்மெண்ட்டுக்காராலும் அது கொஞ்சம் ஆதரிச்சிருக்கா. அவள் வேணும்னா பிச்சை தான் வாங்கணும். பக்கத்தில் இருக்கிற ஊர்களில் போய் பிச்சை வாங்கணும். ஆனால் இப்படி விடுறது இல்லை. அந்த பக்கத்தில் இருக்கிற இப்படி இருக்காங்கிறது தெரிஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கிராமத்தார்கள்லாம் வந்து அவளுக்கு ஏதோ ஆகாரத்துக்கு வேண்டியது அங்கே ஒன்று கொடுத்துட்டு போயிடுறா. அந்த குகைகளில் காடுகளில் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த மதத்தினுடைய சட்டம், அந்த கிரீக் சர்ச்சினுடைய சட்டம், இவா வசிக்க முடியாத அந்த இதுகளுக்குள்ள, இவா இந்த துறவிகள் வசிக்க முடியாத இடங்களுக்குள்ள ஸ்திரீகள் வரப்படாது. அந்த இடத்துல ஸ்திரீகளே வரக்கூடாது. அவன் இன்னும் அதிகமாக சொன்னான், ஸ்திரீகள்னா மனுஷ ஸ்திரீகள்னு மாத்திரம் இல்லை, எந்த பிராணியிலையும் ஸ்திரீ பிராணி அந்த உள்ளுக்குள்ள வரப்படாது. ஃபெமினைன் செக்ஸ்ன்னு இருக்கிற எந்த பிராணியும் அனிமல்ஸாக இருந்தாலும் அதுக்குள்ளே அலோவ் பண்ணுறது கிடையாது அப்படின்னுட்டு அவன் சொன்னான். அப்புறம் இங்கேருந்து எப்போ ஊருக்கு போக போகிற அப்படின்னு கேட்டேன். அவன் வந்து இன்னும் 2 வருஷம் இந்த படிப்பு இருக்கு எனக்கு சமஸ்தம் உங்களுக்கு என்ன படிச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த மலைக்கே போக போகிறேன்னு கேட்டேன். இல்லை, ஹிமாலயத்தில் இதான ஒரு இடத்துல பார்த்து அங்கே கொஞ்சம் நினைச்சி
கான்சன்ட்ரேட் பண்ணலான்ட்டு உத்தேசம் எனக்கு அப்படி என்ன சொல்லி சொன்னாவும். அந்த மாதிரி இன்னொரு நம்ம தேசத்துலேயே நான் ரெண்டு மூணு இடம் பார்த்துருக்கேன். காரணத்துக்காக இல்லை, இந்த மலையாளத்தில் கொச்சி ராஜ்யத்தினுடைய தென்கோடியில் இருஞ்சாலக்கொடைன்ட்டு இருஞ்சாலக்குடான்னு வேறு மலையாளத்தில் இருஞ்சாலக்கொடைன்னு சொல்கிற தமிழில் அப்படி ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. அது பரதனுடைய க்ஷேத்திரம்னு சொல்கிறது. பரதன் வந்து பிரம்மச்சரியத்தோட பகவானிடத்தில் பாதுகா கிரகணம் பண்ணிட்டு அந்த பாதுகையை பகவானாக வச்சு தாம் பிரம்மச்சரியத்தோட ஜட்டாதாரணத்தோட அப்படி விருப்பத்தோட இருந்த ஒரு அவசரம், ஜட்டையோட பரதன் இருக்கக்கூடியான அவசரம்ட்டு நீங்கள் சொல்கிற. ராமனுடைய கோவில் பிரதானமாக இருக்கிறது திருவில்வாமலைன்னு வில்வாதிரிநாதன்ட்டு ராமனுக்கு பேர். வில்வாதிரிநாதன்னே ராமனுக்கு பேர், திருவில்லாமலைன்னு பேர் இருக்குது. அது ரொம்ப தூரம் வடக்கு இருக்குது அந்த மலையாளத்திலேயே. இது தெற்கு இருஞ்சாலப்படைன்னு இருக்குது. இந்த இருஞ்சாலப்படை இதுக்கு சொத்து நிறைய இருக்குது அந்த கோவிலுக்கு. இப்போ நம்ம தேசத்தில் இந்த பண்டார சன்னிதிகள்ட்டு அநேக கோவில்களுக்கு ஆதீன கர்த்தாக்கள்னு வச்சுட்டுருக்கிற மாதிரி சில கோவில்களுக்கு அவளே ஆதீன கர்த்தா, பரம்பரை ஆதீன கர்த்தான்னு வச்சுருக்கிற மாதிரி அவளுக்கு ஒரு பட்டம் கட்டுறது அப்படின்னு அவள் ஆதீனத்தில் நடத்துறது இந்த கோவில்களை அப்படின்னு வழக்கம் போல அங்கே அந்த கோவிலுக்கு தச்சுடைய கைமல்னு பேர். அந்த கோவிலுடைய அதிகாரிக்கு பேர் தச்சுடைய கைமல்னு பேர். அந்த கோவில் வந்து கொச்சி ராஜ்யத்தினுடைய எல்லையில் இருக்குது. இந்த தச்சுடைய கைமல்னு பேர் அந்த கோவில் அதிகாரி சர்வகாரிய நிர்வாகம் பண்ணுற இப்போ பண்டாரசன்னின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறவனுக்கு பேர் தச்சுடைய கைமல்னு பேர். அவரை நியமிக்கிற அதிகாரம் மாத்திரம் திருவாங்கூர் ராஜா வச்சிருந்தது. கோவில் எல்லை என்னமோ கொச்சி ராஜ்யத்தில் இருக்கு. அவனுக்கு பட்டம் கட்டி வைக்கிற அதிகாரம், பட்டம் கட்டுறதுக்கு தேர்ந்தெடுக்கிறது அதெல்லாம் திருவாங்கூர் ராஜா வச்சிருந்தது. அவனுக்கு ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணுறதெல்லாம் இப்படி இந்த மாதிரி அட்மினிஸ்டர் பண்ணுறதுன்னு கோவிலை நிர்வாகம் பண்ணுறதுலாம் அவனுக்கு திருவாங்கூர் ராஜாவுடைய உத்தரவுக்காக அவன் நடக்கணும். ஸ்டேட் ஜூரிஸ்டிக்ஷன் என்னமோ நிலம் இருக்கிறது, கோவில் இருக்கிறதெல்லாம் இந்த கொச்சி ராஜாத்தினுடைய எல்லையில் இருக்கு. இப்படி இருக்கிறப்போ திருவாங்கூர் ராஜா அவள் கோவில் எல்லாம் எல்லா ஜனங்களும் போகலாம்னுட்டு அதுக்கு வந்து இன்ன நேரம் போகலாம் போகக்கூடாது அப்படின்னு இன்ன நேரம் போனால் அதுக்கு பிராயசித்தம் பண்ணணும் அப்படின்லாம் இருந்தது கோவில் இல்லை. இன்ன எல்லா வரைக்கும் தான் இன்ன நேரம் இருந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னேரம் கோபுரத்துலேயும் தரிசனம் பண்ணணும் இன்னும் பண்ணணும் அப்படி சாஸ்திரத்தில் இருக்குது. அந்த மாதிரி அனுஷ்டானத்துலேயும் இருந்தது. அப்போது திருவாங்கூர் ராஜ்யத்தில் சீபிராம சுவாமி திவானா இருக்கிற காலத்தில் திருவாங்கூர் ராஜ்யத்துக்குடைய எல்லா கோவில்களையும் எல்லாரையும் விடலாம்னுட்டு ஒரு சட்டம் ஒன்று பாஸ் பண்ணினேன். அப்போ அது சாஸ்திரத்துக்கு விரோதமாச்சே அப்படின்னு கொச்சி ராஜா வந்து அது அந்த மாதிரி விடப்படாதுன்னுட்டு, கொச்சி ராஜா ரொம்ப வைதிக சக்தி உள்ளவர், அவர் அந்த மாதிரி விடப்படாதுன்னுட்டு இவர் ராஜ்யத்தில் இப்போ விடலை. திருவாங்கூர் ராஜ்யத்தில் அந்த மாதிரி சொன்ன சமயத்தில் இவர் செய்யலை விடலை. அவர் அவர் உடலாக இருந்ததோட விடாமல் இருந்ததோட கூட இல்லாமல் அந்த அவரே சீபிராம சரணம் பண்ணினார், எந்த கோவில்லையாவது அப்புறம் நாங்கள் பூஜை பண்ண மாட்டோம்னுட்டு அந்த அர்ச்சகால் இந்த கைங்கறி படம்லாம் ஆட்சேபிப்பாளன்னுட்டு நிறைய எல்லாரையும் வரவழைச்சு ஒரு அநேகம் பேர் நிறைய சம்பளம் கொடுக்குறோம்னு சொல்லி எந்த கோவிலில் ஆறானும் மாட்டேன்னு வேலைக்கு நின்னாலும் அந்த இடத்துல நீங்கள் போக வேண்டியதுன்னுட்டு தயார் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சட்டம் ஒன்றும் அவர் சீபிராம சார் பாஸ் பண்ணினா இருப்போம். என்ன நீங்கள் பேப்பரில் போடுறதுக்கு இல்லை, இதெல்லாம் சில பேப்பரில் போட்டு ஜனங்களுக்கு உபயோகப்பட்டு அவெல்லாம் அவளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்ச நன்மைக்காக இருக்கிறத பேப்பரில் பண்ணோம். மொழியில் இருக்கிறவள அது நேராக சொல்கிறப்போ ஒன்றும் தப்பு இல்லாமல் இருக்கலாம், கடிதம் செய்து பார்க்குறப்போ ஒன்றே தப்பாக போயிடும். நேராக சொன்னாலும் ஒன்று கேட்டாலாம் தப்பு இல்லாமல் இருக்கலாம். அப்போது இந்த தச்சுடைய கம்மலுக்கு திருவாங்கூர் ராஜ்யத்தில் மகாராஜா அங்கேருந்து ஸ்டேட் உத்தரவு இன்னும் எல்லாரையும் விட்டுடுன்ட்டு அங்கே உத்தரவாயிட்டது. இவர் கொச்சி ராஜானவனினர் தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கிற கோவிலாக இருக்கிறதுனால அந்த திருவாங்கூர் கோவிலில் எல்லாரையும் விடலாம்னு சொன்ன கோவிலில் ஆறாவது பூஜை பண்ணினா கூட அவள் வந்து இங்கே பூஜை பண்ணக்கூடாது, இங்கே பூஜை பண்ணினா இந்த கோவிலுக்கு பிராயசித்தம் பண்ணணும் அப்படின்னுட்டு கொச்சி ராஜா இப்படி ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார். அப்போ தச்சுடைய கம்மல் இந்த கோவிலில் ஒரு அதிகாரத்துக்கும் இடம் கொடுக்கப்படாதுன்னு கொச்சி ராஜா உத்தரவு போட்டார். திருவாங்கூர் ராஜா எனக்கு ரைட் இருக்குன்னுட்டு அவர் எந்த குவார்ட்டருக்கு போகிறதுன்னு சந்தேகம் வந்துட்டுது.
அதில் அவர் ராஜ்யத்துக்குள்ளே இருந்து தானே கோட்டு போகலாம். நீ கோவிலுக்குள்ளே போகப்படாதுன்னு கொச்சிராஜ் ஏற்பாடு பண்ணிட்டார். இந்த திருச்சுடைய கம்பில் அதில் திருச்சுடைய கம்பில் உத்தரவையும் கொண்டு வரக்கூடாதுன்னு. அப்புறம் கவர்மெண்ட்டு திருவாங்கூர் மகாராஜாவுடைய உத்தரவு இங்கே இங்கே இருக்கிற ராஜ்ய விவகாரம் பண்ணினாலும் அங்கே சீவராமசாரருடைய அனுசரித்து மதுரையிலேயே இங்கே பண்ணினதுனால அதை அனுசரித்து பண்ணதுனால அவாளும் ஆளும் ஒரு அபிப்பிராயமாக இருந்தா. அப்போ ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் ஒன்று போட்டா. அந்த இருஞ்சாலக்குட தேவஸ்தத்தை பற்றி பட்டணத்தில் ரெஜிஸ்டர் வீட்டுக்கு வந்ததுல ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் போட்டு கொச்சிராஜா நிறுத்துறதுக்கு இன்னொரு மாதிரி அதிகாரம் இவாளுக்குள்ள இது பண்ணுறதுன்ட்டு அந்த மாதிரி பண்ணிட்டேன். ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் போட்டு அது ஏதோ திருத்தினேன் ஒரு நிமிஷம். அது எதுக்காக சொல்கிறேன், அந்த க்ஷேத்திரம் அந்த இதுன்னு புரியறதுக்காக இந்த கதை சொன்னேன். அவ்வளோ முக்கியமான க்ஷேத்திரம்னு அந்த ஒரு கோவிலுக்காக ஸ்பெஷல் ஆக்ட்டு மெட்ராஸ் ரெஜிஸ்டர்ட்டுக்கு வந்து சொல்ல போட்ட அந்த காலத்தில் இருஞ்சாலக்கூட அப்படின்ட்டு இங்கே வரணும் கேட்டுக்கலாம். நீங்கள் கேட்டுக்கிட ஆமஸ்டையே நீங்கள் கேட்டுக்கலாம். பொதுபோக்கு இந்த இருந்தாலும் இந்த ஸ்டேட்டில் ஸ்பெஷல் ஆக்ட் பண்ண ரெஜிஸ்டர்ட் கவுன்சில் போட்டான்னு தெரியாது உங்களுக்கு. இதுக்காக அந்த தேவஸ்தத்துக்காக அந்த சமயத்தில் ஸ்பெஷலாக எமர்ஜென்சி ஆக்ட் பண்ணும் போட்டா அந்த சமயத்தில். அது மெட்ராஸ் கவுன்சில்னா இந்த அந்த க்ஷேத்திரத்துக்காக சொல்கிறேன். அந்த க்ஷேத்திரத்தில் பிராமண அந்த கோவிலுக்குள்ள பிராமண ஸ்திரீகள் போகவே கூடாது. அது நீங்கள் பிராமண புருஷா போகலாம், ஸ்திரீகள் போகக்கூடாது. பாக்கி அந்த தேசத்து நாயகர் ஸ்திரீகள் போகலாம் அப்படின்னுட்டு ஒரு சம்பிரதாயம் இன்னைக்கு நடந்துருக்கு இந்த க்ஷேத்திரத்தில். இப்போ இருக்காது என்ட்ரி எல்லாரும் பண்ணலாம் இருக்கிறதுனால பிராமண ஸ்திரீ அதுவும் பிராமண ஸ்திரீகள் போக மாட்டான். அவளுக்கு ஒரு பழக்கத்தினால அங்கே அது வரைக்கும் உள்ளே போகக்கூடாது பிராமண ஸ்திரீலாம் இருக்கிறா. அது நீங்கள் கேட்டதில்லையா கேட்டுக்கல. ஆ கழுத்துறம் பாதியா அதுலேயும் எப்படி அது மட்டும்தான் பிராமண ஸ்திரீகள் போகாது. இங்கே இதுலேயும் பிராமண ஸ்திரீகள் போகக்கூடாது, அதுலேயும் பிராமண ஸ்திரீகள் போகக்கூடாது. அதுதான் கழுத்துறம்ப போனதில்லை. இங்கே திருக்க தான் போயிருக்கேன். இங்கே அதே மாதிரி நடுவில் மட்டம்னு ஒரு மட்டம் இருக்குது. இதில் திருச்சூரில் இப்போ மலைய ஆதிசங்கராச்சாரியார் இந்த இந்தியாவில் நாலு திக்குலையும் நாலு மடம் ஸ்தாபனம் பண்ணினாலுன்ட்டு கதை சொல்கிற மாதிரி மலையாளத்தில் இப்போ அந்த தேசத்தில் இருக்கிற பிராமணங்கிறவா நம்பூரிகள் மலையாளமே தன்னுடைய தாய்மொழியாக பேசிட்டு இருக்கிற பிராமணர்கள் தெலுங்கு தாய்மொழியாக பேசுகிற பிராமணர்கள் மாதிரி மலையாள பாஷையை தாய்மொழியாக பேசிட்டு இருக்கிற பிராமணர்களுக்கு நம்பூரிகள்னு பேர். இங்கேருந்து இந்த தேசத்துலேருந்து இந்த வடமாபிரகாசன் தமிழை தாய்மொழியாக பேசிட்டு இருந்து மலையாளத்தில் போய் குடியேறினவாள் ஒரு 200-300 வருஷத்துக்குள்ள குடியேறினவாளுக்கு கொஞ்சம் தமிழ் தான் தாய்மொழி வாழ்க்கை. கொஞ்சம் கொஞ்சம் மலையாளத்தினுடைய ஒரு வாசனை அந்த தேசம் வந்ததுனால கொஞ்சம் மலையாளத்தினுடைய ஒரு வாசனை இருக்கும் அந்த பாஷையில். அவ்வளோதான். மலையாளமே பேசுறது வீட்டிலேருந்து குழந்தையிலேங்கிறது நம்பூரி பிராமணா. அந்த நம்பூரி பிராமணாளுக்கு அந்த மலையாளத்தேர் பாக்கியெல்லாம் பிரதேசம்னு பேர். அவ அந்த தேசத்தை மலையாளம் எல்லை விட்டு இன்னண்ட வந்தாளன்னா அவளுக்கு பிராயஷ்டம் பண்ணணும். நமக்கு எப்படி இங்கே கப்பலில் போனான்னா பிராமணாளில் அதுக்கு முந்தி சேர்த்துக்கிறது இல்லைன்னு ஒரு 40 வருஷத்துக்கு முந்தி ஒரு பிராமணாளை திரும்பி சேர்த்துக்கிறது இல்லைன்றதுதோ இப்போ நாட்டுக்கோட்டை செட்டிகள்லையும் சரி அப்படிதான். மலையாளத்து பிராமணர் மலையாளத்து இந்த பிராமணர் நம்பூர்கள் எல்லாத்துலேயும் அப்படி தான். ஜெயிலில் போயிட்டான்னா அப்புறம் அவனை ஜாதியில் சேர்த்துக்கிறது இல்லை. இந்த மலையாளத்தில் பாலக்காட்டில் இருக்கிற இந்த பாலக்காட்டு பிராமணாலையும் சரி வடமா பிரகாசன எல்லா ஜாதியிலும் சரி ஒருத்தன் ஜெயிலுக்குள்ளதும் போயிட்டான்னா அப்புறம் ஜாதியில் என்னானாலும் சேர்றதுக்கு வழி இல்லை. நம்பூரிகள் அப்படி தான் வழக்கம். அதே மாதிரி தான் நம்ம பிராமணாலேயும் அதே மாதிரி வழக்கம் வருது. அங்கே இங்கே அதே மாதிரி இங்கே கப்பலில் போயிட்டு வந்தான்னா அவன் அதுக்கப்புறம் பிராமணாளில் சேர்க்கறது இல்லைன்னுட்டு இங்கே இருந்தது நம்ம தேசத்தில். அந்த அந்த மாதிரி இருக்கிறதுல அந்த தேசத்து மொத்தமாகவே நம்பூரி பிராமணா இங்கே எப்படி கப்பலுக்கு போயிட்டு வந்தானோ ஜாதியில் அந்த திரும்பி வந்து பிராமண ஜாதியில் சேர்க்கறது இல்லைன்றதோ அந்த மாதிரி இந்த நம்பூரி பிராமணா இந்த மலையாளத்து எல்லையை விட்டு அண்ணன் ஒரு அடி அடிச்சு வச்சுட்டான்னா மலையாளத்தினுடைய மலையாளம் எந்த தேசத்தில் பேசப்படுறதோ தேசம் மொத்தமாக ரீஜனல் லாங்குவேஜில் பேசுகிறாலே தேச பாஷையாக அதை விட்டு இன்னெண்ட ஒரு அடி எடுத்து வச்சுட்டான்னா வாழையாருன்னு பேர் ஒரு நதி போடுறீங்க அங்கே அதே மாதிரி கன்னியாகுமரிக்கு இன்னெண்ட ஒரு அடி எடுத்து வச்சுட்டான்னா அப்புறம் அவனை அந்த ஜாதியில் சேர்க்க மாட்டான். அப்படி இருந்து ஒரு 100 வருஷத்துக்கு இங்கே அது அப்படியே ஒரு 1000 வருஷங்கள் அப்படி நடந்துட்டு இருக்கு. பரதேசம்னு பேர்
பரதேசம் போயிட்டான்னா அந்த அந்த நம்பூரி பிராமணன் பிரஷ்டன்னு வச்சுட்டு இருந்தா. அப்போ அவளுக்கு வந்து காசிக்கு போகணும், ராமேஸ்வரத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் கயாக்கு போகணும், மதுரைக்கு போகணும், பிருந்தாவனத்துக்கு போகணும், கங்காஸ்தானம் போகணும், இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ அந்த மலையாளத்துக்குள்ள ஒரு க்ஷேத்திரம் காசி க்ஷேத்திரம், எங்கள் அன்னபூர்ணா க்ஷேத்திரம், அதே மாதிரி ஒரு கய பிண்டம் போட்டதுக்கு ஒரு க்ஷேத்திரம், அது மாதிரி ஒரு கங்கை சரகங்கைன்னு ஒரு கங்கை, இவ்வளவையும் பரசுராமர் பரசுராமர் தான் அந்த மலையாள பூமிங்கிறத உண்டு பண்ணினாருன்னு அவளுடைய புராணம். அவர் இன்னது உனக்கு காசி, இன்னது பிரயாக, இன்னது கங்கை, இன்னது அன்னபூர்ணு, ஒவ்வொன்றுக்கும் இடம் தனித்தனியாக ஏற்பாடு பண்ணிட்டாள்னுட்டு. இப்போ நான் இதுக்கு முந்தி பார்த்துருக்கேன், இதுக்கு நம்ம நமக்கு முந்தி இருந்த மூணாவது ஆச்சாரியாளா மடத்தில் இருந்த ஆச்சாரியார், அப்போ அந்த 96 அக்ரஹாரத்தாரும் நாம் இந்த தேசத்துலேருந்து போயிட்டோம், சோழ தேசத்துலேருந்து போயிருக்கோம், எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு ஆச்சாரியால் வரது இருந்ததுன்னு ரொம்ப தூரமாயிட்டு இருந்தாலும் இல்லாமல் இருந்ததுன்ட்டு 96 அக்ரஹாரத்தாரும் அவங்க காரிக்காரன் இருந்தோம் அந்த நேரத்தில். இப்போ அந்த வம்சத்தில் இருக்கா, இப்போ இந்த பிரசந்தி காலத்தில் டிரான்ஸ் பண்ணிட்டு வர அந்த சாமான்ட்டு அந்த காரிக்காரன் ஆகும், அவள் காரிக்காரெல்லாம் வந்து பிரார்த்திச்சு அழிச்சும் போனேன். அப்போ ஏதாவது தீர்த்த யாத்திரை பிரசங்கம் இருந்தால் தான் கேரளத்துக்கு போகலாம்னு ஒரு சாஸ்திரம் இருந்தது. அப்போ சரகங்கேன்னு ஒன்று இருக்கு, ஒரு ஒரு இதுலேருந்து ஒரு கணத்துலேருந்து ஜலம் உப்பி அது மட்டும் வெளியில் கணத்துலேருந்து வெளியில் போயிட்டே இருக்கு, ஒரு இதில் ஒரு கணத்தில் இங்கேருந்து உலவகோட்லேருந்து பாலக்காட்டுக்கு போகிற வழியிலே இருக்குது சரகங்கைன்னு பேரு. அதில் எழுதுறப்பே சரகங்கா தீர்த்தஸ்தானார்த்தமாகனு ஸ்ரீமுகத்தில் எழுதியிருந்தது. அந்த ஊர்களில் நாம் போய் பார்க்குறப்ப மலையாளத்தில் மடத்துலேருந்து அப்போ ஒரு நம்மளோட குஞ்சு கொடுத்த ஸ்ரீமுகத்தில் சரகங்கா தீர்த்த யாத்திரைக்கு எழுதியிருந்ததில்ல. நான் பிரார்த்திக்கிறதுக்காக ஒரு தீர்த்தஸ்தானார்த்தமாக தான் போகணும் அந்த தேசத்துக்குன்னுட்டு அவளுக்கு இப்படி பரதேசமோ அந்த மாதிரி நமக்கும் ஒரு புண்ணிய தீர்த்தஸ்தானங்கிறத தவிர லௌகீகமாக போகப்படாதுன்னுட்டு நமக்கும் ஒரு விஷயம் இருந்ததுனால அப்படி எழுதியிருந்தது. சரகங்காவது தீர்த்தம் அதை விசாரித்து சமயத்தை விசாரித்து அந்த மாதிரி எழுதி வச்சுருந்தேன், சரகங்காவது தீர்த்தம். அப்போ அதனால் என்ன சொல்கிறேன், இங்கே என்னென்ன அவள் பரதே நம்பூரிகள் பரதேசத்துக்கு வந்தால் அவளுக்கு பிரஷ்டம்னு இருந்ததுனால எல்லா தீர்த்தங்களும் பரசுராமர் எல்லா க்ஷேத்திரம் தீர்த்தம் எல்லாம் அங்கே வச்சுட்டேன். அப்போ அந்த நம்பூரி பிராமணாளுக்கு ஆச்சாரிய பீட்டம் வாங்க, ஆச்சாரிய பீட்டம்னா அப்போ இவன் இங்கே வரக்கூடாது, தரிசனம் பண்ணக்கூடாது, ஆச்சாரியால் 4 திக்கு 4 மடம் ஸ்தாபிச்சிருக்கா, அப்போ இந்த மலையாளத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ இப்போ கொச்சின் ஸ்டேட் இருக்காட்டிலையும் வச்சுருக்கிறதுல ஆச்சாரியால் அங்கே வந்து திரும்பியும் திக்கஜமின்னு தாயாருக்கு கைத்தறியம் பண்ணுறதுக்காக ஆச்சாரியால் அங்கே வர்ற காலத்தில் இது இன்னொன்று சொல்கிறது மறந்து விட்டேன், இந்த சரகங்கையை பற்றி நான் நேராக போய் தரிசனம் பண்ணேன். ஒரு தீபாவளி அன்னைக்கு கங்காசனம் பண்ணுறதுன்னு நடக்கும், தீபாவளி அன்னைக்கு தீபாவளி அன்றைக்கி என்னது வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தீர்த்தத்தில் வெடியிருக்கு சாணம் பண்ணிடணும். அதுக்காக வடசேரின்னுட்டு இங்கேருந்து கஞ்சிக்கோடுன்னு ஒன்று இருக்குது, கஞ்சிக்கோடு ஸ்டேஷனா கஞ்சிக்கோடுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு அடுத்தது பாலக்காட்டு சார் மேற்குள்ள இருக்குது, பாலக்காட்டம் அப்புறம்தான் மரளி இல்லை இல்லை உழவுக்கோட்டுக்கு அப்புறம் தான் கஞ்சிக்கோடு, அங்கேருந்து வரப்ப சொல்லுங்க இங்கேருந்து போகிறப்போ. ஆமாம் உறவு கூடாது இந்த ஊர் இந்த நீலகிரிக்கு போகிற ஊருக்கு என்ன போத்தனூர் நிமிஷம் போத்தனூர் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு ஸ்டேஷன் கழிச்சு அப்புறம் கஞ்சி கொடுக்க போகணும். வாழையார் வாழையார் தான் எல்லைன்னு பேர், வாழையாருக்கு அக்கறையில் மழை பெய்யும் இக்கறையில் என்ன மழை பெய்யாதுன்னு சொல்கிற வழக்கம். அந்த அந்த சரகங்கைன்னு நம்ம ஸ்ரீமுகத்தில் எழுதியிருந்தது, ஆனால் சரகங்கையை நான் நேராக இன்னைக்கு வடசேரின்னு ஒரு ஒரு வடசேரி மன்னாடியார்னு ஒரு பெரிய எஸ்டேட் ஒன்று இருக்கு, அந்த வடசேரி மன்னாடியாரில் நான் நவராத்திரியும் இருந்துட்டு தீபாவளிக்கும் அது எடுத்தாவில் அது வரைக்கும் வந்துருந்தேன். தீபாவளிக்கு பக்கத்தில் சரகங்கை இருக்குதுன்னு எழுதியிருக்கோமே அந்த சரகங்கைக்கு தீபாவளி கங்காஸ்நானத்துக்காக போகலாம்னுட்டு நான் புரட்டு போனேன். புரட்டு போனால் அங்கே பாறைன்னு ஒரு ஊர், பாறான்னு சொல்லணும் மலையாளத்தில், பாறைன்னு நம்ம சொல்கிறது. அங்கே நம்ம தேசத்து செய்வாள் வல்லாடாலும் இருக்காங்க,
நான் குடும்பங்கள் இருக்கு, நாயர்கள் இருக்கேன் அந்த ஊரில். அந்த ஊருக்கு பாறைன்னு எதனால பேருன்னு கேட்டால், அந்த ஊர் முழுக்க ஒரே பாறையாக இருக்கு, மலை இல்லை, ஒரு பூமி முழுக்க ஒரு மண்ணுன்னு வேறு தனிகள் இல்லை, ஒன்றும் கிடையாது, ஒரு பாறை அந்த ஊர் முழுக்க எல்லாம் அந்த பாறை மேலே தான் வீடு வீடு எல்லாம் கட்டிட்டு, ஊர் எவ்வளவு அகலம் இருக்கோன்னு அர்த்தம், அவ்வளவும் ஒரே பாறை, அதனால் ஊருக்கே பாறைன்னு வேறு பாறான்னு வேறு. அந்த பாறையில் ஒரு கிணறு ஒன்று இருக்கு, அந்த கிணத்துல தீர்த்தம் எப்போ பார்த்தாலும் நிறைய இருக்கு, மேலே ஏறிண்டே இருக்கு, பூமி லெவலுக்கு காட்டிலும் வசரமாக இருக்குது அந்த கிணத்துல இருக்கிற லெவல். அதனால் அங்கேருந்து கீழே ஒரு நந்தி முகம் வச்சு ஒரு ஓட்டை பண்ணிடுவோன்னா வெளியில் ஓடிண்டே இருக்கு தீர்த்தம், அங்கேருந்து ஜலம் ஓடிண்டே இருக்கு, ஜலம் அது ஒரு வாச்ச மாதிரி அந்த கணத்துலேருந்து கொஞ்சம் மேல் லெவல் இருக்குது, பூமி இன்னும் பாறை கொஞ்சம் கீழ் லெவல் இருக்குது, அதுலேருந்து ஓட்ட பண்ணினா இதுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு வாச்சா ஓடிண்டே இருக்குது. அதே மாதிரி இங்கே தக்கோலம்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது, தக்கோலத்தில் ஒரு பெரிய சிவாலயம் இருக்குது, தக்கோலம் சிவாலயம், இந்த சிவாலயத்தையும் நந்தி கங்காபுரம்னு இது இருக்குது, அதுக்கு எப்போ பார்த்தாலும் நந்தியினுடைய முகத்துலேருந்து சுவாமியினுடைய சந்தியில் ஒரு நந்தியினுடைய முகத்துலேருந்து எப்பவும் தீர்த்தம் வந்துட்டே இருக்குது. மலையில கூட ஒன்றும் இல்லாது இங்கே அரகோணத்துக்கு அடுத்து எத்தனை ஸ்டேஷன், அந்த மாதிரி இங்கே ஒன்று பார்த்தேன்னா தக்கோலத்தில் ஒரு நந்தியினுடைய முகத்துலேருந்து வருது. அங்கேயும் அதே மாதிரி ஒரு ஒரு கணத்துலேருந்து தீர்த்தம் ஓடிண்டே இருக்கு. அப்புறம் கேரளத்தை பற்றினுட்டு ஒரு புராணம் ஒன்று இருந்தது, அந்த புராணத்தில் இந்த சரகங்கையினுடைய உற்பத்தி சொல்லியிருந்தது, அது கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தது, அந்த சரகங்கையினுடைய ஒரு உற்பத்தி சொன்னது. லட்சுமணரும் காட்டுக்கு போகிறப்போ கேரள உற்பத்தின்னு புஸ்தகம் எழுதிருந்தது, ஆனால் கேரளத்தை பற்றி கொஞ்சம் தூஷிச்ச நிந்திக்க மாதிரி தான் அந்த கதையில் இருந்தது. கேரளத்துல தான் இருக்குது, கேரள அக்ஷரத்துல தான் மரளா அக்ஷரத்துல தான் இருக்குது அந்த புஸ்தகம், கேரளத்துல தான் இருக்குது அந்த கேரள உற்பத்தி, கேரளத்துடைய மகாத்மம் தான் அது, கேரளம் எப்படி உற்பத்தி ஆச்சுங்கிற கதை. அதில் சரகங்க உற்பத்தியை பற்றி ஒரு அத்தியாயம் இருக்குது, அந்த சரகங்க உற்பத்தியை பற்றி அத்தியாயம் என்ன இருக்குன்னாட்டா, ராமரும் லட்சுமணரும் உடையே வனவாசம் பண்ணிட்டே வந்தாலாம் காட்டுக்கு, ராமர் லட்சுமணர் சீதே வள்ளரும் அப்போ இப்படியே வரப்போ வாழையாருக்கு வந்தாலாம், வாழையாருக்கு வந்த உடனே ராமர் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு மரவரி எல்லாம் ஸ்நானம் பண்ணா இரவாபுச்சு வஸ்திரம், அப்புறம் லட்சுமண வஸ்திரம் பகவான் ஸ்நானம் பண்ணி ஆறத்துக்குள்ள லட்சுமணன் ஸ்நானம் பண்ணி உடனே வஸ்திரத்தை எடுத்து உணர்ந்த வஸ்திரத்தை எடுத்து சாமியின் உடனே நீட்டின் இருக்கிற வழக்கம் சிஸ்டர் பண்றது நித்தியம் லட்சுமணர். அன்னைக்கு என்ன பண்ணினார், லட்சுமணர் வந்து கொஞ்சம் அக்கறையில் போய் கொஞ்சம் தீர்த்தனா இருக்குதுன்னு கொஞ்சம் தொலைஞ்சிட்டு அக்கறையில் போய் நின்றுது, ஸ்நானம் பண்ணிட்டு என்னப்பா லட்சுமணா அப்படின்ட்டு தயாராக இருப்பாருன்னு நினச்சிட்டு ரெண்டா லட்சுமணா அப்படின்னா, நிச்சயம்தான் நான் எடுத்து கொடுக்குறேன், ஒரு நாள் நீங்க எடுத்து கொடுக்காத கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரான் லட்சுமணர். யார் லட்சுமணா இப்படி சொல்றா, அவனுக்கு அவனுக்கா இப்படி மனசு புத்தி வந்துட்டுது அப்படின்னு கொஞ்சம் திரும்பி பார்த்தாரான் பகவான். உடனே லட்சுமணா போர்னு கதறிண்டு வந்து கால விழுந்து, என்ன என்ன பார்ப்போமோ தெரியல, எனக்கு இப்பேற்பட்ட ஒரு பெரிய மகாபுதாரம் நேர்ந்து போச்சு, எனக்கு யாருக்கு சிஷ்யர் பண்றதுக்காக நான் வந்தேனோ அப்பேற்பட்ட இடத்துல உங்களுக்கு என்ன இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு என்ன நான் மகாபாபியாக போயிட்டேன், இதை காட்டிலும் பார்த்துக்கும் கிடையாது அப்படின்னு ஹோர்னு வந்துருந்தேன். அப்புறம் தியானத்தில் பகவான் பார்த்துட்டு, அப்பா கிருஷ்ணா உன்னுடைய தோஷம் இல்லையது, இது நாம் அகம்ய தேசம், அவள் இங்கே வரக்கூடாதுங்கிற மாதிரி நாம் அந்த இடத்துல போகக்கூடாது, அந்த போன உடனே சித்தத்தில் ஒரு வித்தியாசம் ஏற்பட்டு போச்சு, அந்த சித்த வித்தியாசத்தினால ஏற்படுற தோஷம் அது, அது அக்கறை கேரளம், கேரளத்துலேயே இருக்குது அக்கறை கேரளம், அதனால் நாம் அங்கே போகிறதுக்கு நமக்கு யாராருக்கு எந்தெந்த அதிகாரிகளுக்கு எங்கே போகாதோ அந்த இடத்துக்கு போனதுனுடைய தோஷம் தெரியாது, எந்த தோஷமோ இதுவோ இதை காட்டிலும் பாதகம் கிடையாது, நான் கங்கா ஸ்நானம் பண்ணா தான் எனக்கு இதனுடைய பாப நிவர்த்தி ஆகும் அப்படின்னு லட்சுமணன் சொன்னாரான். அப்படி எனக்கு தோன்றது கூட அதனுடைய சேஷம்தான், கங்கா ஸ்நானம் பண்ணுறது எனக்கு உத்தரவு கொடுக்கணும்னாரான். எனக்கு சிஸ்வசம் பண்ணுறேன், எனக்கு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோ என்னை காட்டில் விட்டுவிட்டோம்,
நீ மட்டும் இன்னும் கங்கைக்கு வரட்டும், ஏன்னா திரும்பி ஊருக்கு இங்கே இருந்து. இதுவும் அதனுடைய சேதம் தான்ப்பா வாசனை உனக்கு. இருந்தாலும் உனக்கு இந்த வாசனை வந்ததுக்காக நான் சொல்கிறேன், இப்போ இந்த இடத்துலயே பாதாளங்கையே நான் உனக்கு வர வச்சு தரேன், உன்னுடைய இதுவும் பூர்த்தி ஆகட்டும் அப்படின்னு உடனே அக்கறையில் ஏறி ஒரு பானத்தை விட்டார் அம்மகவான். அர்ஜுன் எப்படி பானத்தை விட்டு பீஷ்மருக்கு சடகல்பத்தில் தீர்ப்பமானது கங்கையானது வந்து பாதாள கங்கையானது வந்து விழும் முடியும் அப்படின்னா இருந்து பாரதத்தில் இருக்கோம். அதே மாதிரி ஒரு கங்கையை ஒரு பானத்தை விட்டு அதிலிருந்து கங்கையானது பிரவகிச்சுது, அதனால ஷரகங்கைன்னு அதுக்கு பேர். ஷரம்னா பானத்துக்கு பேர், அதனால பானத்தினுடைய கங்கைன்னு பேர். இந்த கேரள பத்தியில் படித்தேன் தான் அதிலிருந்து. சரி, இது அப்புறம் இது படித்து வச்சுருந்தேன். அப்புறம் அங்கே போனேன், போனால் இங்கே ராமனுடைய பாதம் அங்கே இருக்குது. இந்த பாறையில் கொஞ்சம் தூரம் ஒரு ஃபுல்லாங்க போனோம்னா ராமர் பாதம் இருக்குங்க அப்படின்னா எல்லாரும் இந்த கணத்துலலாம் சாணம் பண்ணிட்டேன். ஒடையாளம்புரை தீபாவளி மாத நேரத்தில் வடசையிலேருந்து சீக்கிரம் போய் 200 மைல் இருக்குது, அங்கே போய் சாணத்தை பண்ணிட்டு சரி அங்கே ராமருடைய பாதம் இருக்குதுன்னு சொன்னேன். இந்த கேவஸ்தியிலையும் பார்த்துருக்கேன், அப்புறம் ராமர் பாதத்தை போய் பார்த்தேன். அங்கே பார்த்த உடனே ஒரு ஆசிரமம் போடுறதுக்கு அந்த பாறை தானே ஊர் முழுக்கன்னு சொன்னேன், அதுலேருந்து ஒரு 4 கால் நடுறதுக்கு அது இருந்த மாதிரி இருந்தது. கால் நடுறதுக்கு கொஞ்சம் குழி மாதிரி 4 குழி இருந்தது. அதே அங்கே ஆசிரமம் போட்டு பார்க்கணும்னு வேணாம் நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பாதம் இருந்தது, பாதம் வச்சுருந்தா எப்படி இருக்குமோ, பாதம் அடிசோடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அடிசோடு இருந்தது. அங்கேருந்து நீளமாக ஒரு ஓட்டை ஒன்றும் அந்த பாறையில் உள்ளுக்குள்ளே பூமிக்குள்ளே போயிருந்தது. அந்த நான் நேராக பார்த்தது உள்ளுக்குள்ளே போயிட்டு இருந்ததுன்னா அந்த துவாரத்தினுடைய ஒரு நல்ல பிரிச்சாலை வர மாதிரி பெருசாக போயின்ட்டு இருந்தது பூமிக்குள்ள. அது அந்த இடத்துலேருந்து எந்த திக்குக்கு போயின்ட்டு இருந்ததுன்னு பார்த்தேன், இந்த கிணறு எந்த திக்கு இருக்கோ அந்த திக்குக்கு போயின்ட்டு இருந்தது. இந்த பானம் போட்டாருங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்னு இப்போ அந்த பக்கமாக போயின்ட்டு இருந்தது. கிணறு எந்த பக்கமாக போயிருக்கோ அந்த பக்கமாக ஒரு பெருச்சாலியோட மாதிரி நீங்களே போயின்ட்டு இருந்தது. அப்புறம் அந்த துவாரத்தினுடைய ஒரு வாசலில் வெளியில் இது இந்த சூளை காலவா சூளை போட்டா அதில் சில கல்லுகள் உருக்கு கல் உண்டு இல்லையா செங்கல்ல, இந்த உருகி அப்படியே கண்ணங்கரேன்னு வெளியில் வருமோ இல்லையா, செங்கல்ல நல்லா மண்ணை அப்படியே உருகி கீழே விழுற மாதிரி இந்த உள்ளேருந்து நிறைய உருகி கருங்கல் உருகி இந்த பெருச்சாளி வலைக்கு வெளியில அப்படியே உருக்குக்கல்லாம் விழுந்து கிடந்தது. அது அசைக்க முடியாத நல்ல உருகி விழுந்த மாதிரி இருந்தது. கண்ணங்கரேன்னு கருங்கல் உருகி விழுந்தா அப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது இந்த துவாரத்தில் இருந்து வெளியில். சரி, பானம் போட்டிருப்பாருன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். அந்த ஓட்டை அங்கேருந்து போனால் நீளம் இப்படி தான் போகிறது, உள்ள நெருப்பு பானமாக போச்சுன்னா அது உள்ளேருந்து அந்த கல்லெல்லாம் உருகி இப்படி வெளியில் வந்து கக்கி இருக்குமோ அந்த மாதிரி கக்கினது அப்படியே கண்டன்ஸாக போயிருக்குது, அப்படியே கட்டியாக போயிருக்கு. அங்கே ஒரு பாதம் இருக்குது, 4 கால் இருக்குது. அதெல்லாம் அவசியம் இல்லை, நானாக நிர்மாணம் பண்ணிட்டேன். நான் சொன்னது ஒரு ராமனுடைய பாதம் இருக்குதுன்னு சொன்னால் அங்கே ஒரு ஒன்று வங்கு ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் அப்புறம் அந்த வங்கை பார்த்தேன், அது நீள போயிருந்தது. சரி, இப்போ சரகங்கைங்கிறதுக்கு சரி ராமர் அங்கே அர்ஜுனம் போட்டதை பார்க்கல, நம்ம ராமருடைய சரம் போட்டது இங்கே இருந்துருக்குன்ட்டு இவ்வளோவையும் பார்த்துட்டு வந்தேன் அந்த இடத்துல. அதில் ஆச்சாரியால் வந்து 4 மடம் இங்கே என்ன ஸ்தாபிச்சிருக்கா அந்த மாதிரி அங்கேயும் கொச்சின் ஸ்டேட் கேட்ஸில் வெள்ளம் சொல்கிறதுல 5 மடம் ஸ்தாபித்தா ஆச்சாரியாளுங்க, தெற்கே மடம், கிழக்கே மடம், வடக்கே மடம் அப்படின்னு பிரம்மஸ்வ மடம்னு ஒன்று சொல்கிறார். இப்போ அது 4 1 அது அதில் சன்னியாசிகள் இல்லாமல் பாக்கி இல்லாத சன்னியாசிகள் இருக்கா, ஒன்றுக்கு சன்னியாசிகள் இருந்து எல்லாம் இப்போ வேதவித்துகளுடைய சொந்தமாக போயிட்டு ஒரு மடம் மாத்திரம், அது மாத்திரம் பிரம்மஸ்வ மடம்னு பிரம்மஸ்வம் பிராமண தேசம்ன்ட்டு வேதவித்துக்களான பிராமணஸ்வம்ன்ட்டு அதான் முக்கியமான மடம். அங்கே நிறைய வேதங்கள் அத்தியனம் பண்ணுறவா ஒவ்வொரு நம்பூரியும் 7வது வயசில் உபநயனம் பண்ணி 12-13 வயசுக்குள்ளே வேதாத்தியானம் பூர்த்தி பண்ணி விட்றான். இப்போவும்
எந்த நம்பூரியாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் நம்பூரியாக இருக்கானே அவங்க கூட அப்படித்தான் ஏதாவது தினம் பண்ணவன் தான். அப்போ அவன் வந்து இது கையில் தண்டத்தை வச்சுட்டு மேலே ஒரு கிருஷ்ணாஜனத்தை போட்டுட்டு படுத்துக்கிறது கூட கிருஷ்ணாயத்தில் தான் படுத்துக்கணும், கிருஷ்ணாயத்தில் படுத்துட்டு வேதாத்தியனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலை இங்கிலீஷ் இங்கிலீஷ் போகிறதும் படிக்கிறதானே. இப்போ இப்படி தான் நடக்கிறதுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு 30 வருஷத்துக்கு முடி போயிருந்தேன், அப்போ அப்படி தான் நடந்துட்டு இருந்தது. இப்போவும் பாதியாவது இருக்கும் அதுலேருந்து. அப்புறம் தான் அவள் இங்கிலீஷ் படிக்கிறாலும் சரி, தொழில் படிக்கிறாலும் சரி, எந்த காரியம் படிக்கிறாலும் சரி, 12-13 வயசுக்குள்ளே அத்தியானம் பூர்த்தி ஆகிடும் அவளுக்கு. தண்டத்தை வச்சுட்டு கிருஷ்ணாயத்தை வச்சுட்டு தான் வரணும். இந்த நம்பூரி சின்ன பையன்கள்லாம் அப்படி தான் இருப்பான். அதே மாதிரி இப்போ மந்திரியாக வந்திருக்கிறவன் கூட நான் முழுக்க வேதாத்தியனம் பண்ணிடணும்னு சொல்கிறேன். அவனும் சொல்லிட்டு இருக்கான். அது சரியா கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் சரி, ஏழை வேதாத்தியனம் பண்ணுறதும் கிடையவே இல்லைங்க. பணக்காரன்தான் வேதாத்தியனம் பண்ணுறது மலையாளத்தில். ஏழைகள் அதிகமாக வேதாத்தியனம் பண்ண வேண்டாம். பணக்காரன்தான் நிறைய வேதாத்தியனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேதாத்தை ரசிச்சுன்னு வராமல் நம்புவது அந்த தேசத்தில். அதனால இப்போ பிரம்மஸ்தோ மடமாக போச்சு ஒரு மடம், பாக்கி திருக்கழிக்காட்டு மடம்னு ஒன்றும், வடக்கே மடம்னு ஒன்றும், நெடுதலை மடம்னு ஒன்றும், பிரம்மஸ்தோ மடம் ஒன்றும், இப்படி 5 மடம் கணக்கு இருக்குது. இந்த 5 மடத்து சுவாமியாருக்கும் இதில் சம்மந்தம் இருக்குது. திருவாங்கூரில் பத்மநாப சுவாமிக்கு ஆதியில் வந்து சன்னியாசிகள் தான் காட்டில் இருந்தாராம். பத்மநாபர் அனந்தங்காடுன்னு ஒன்று இருந்தான், அனந்தசேனங்கள். அந்த அனந்தங்காட்டில் சுவாமி இருந்தாராம். அப்போ சில ரிஷிகள்லாம் அங்கே இருந்தாலாம். அந்த ரிஷிகள்லாம் உடனே இந்த தேன் வந்து கொட்டாங்கச்சியில் எடுத்து அப்படி கொண்டு வச்சா தானாக விழுவான் தேனடையிலேருந்து. அந்த சுவாமிக்கு வந்து நிச்சயம் வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு சன்னியாசிகள் காட்டில் ரிஷியில் இருந்தா. அதை நிறுத்தி இப்போவும் தங்கத்தினால இந்த கொட்டாங்கச்சி பண்ணி அதில் புஷ்பாஞ்சலி சுவாமியார்னு இந்த 5 மடத்து சாமியாக இருக்கு. நான் இது 2-3 மடத்து சாமியாக இருக்குது. அதில் பாத்தியதே இருக்குது திருவாங்கூரில். இவள் போய் அங்கே போய் சுவாமிக்கு பூஜை பண்ணுறது இவள் தான் புஷ்பாஞ்சலி பண்ணணும். பாக்கி போத்தின்றதா அடுத்தபடி பூஜை பண்ணணும். முக்கியமான பூஜை புஷ்பாஞ்சலின்னு சொல்கிறதுக்கு. அதுக்கு இந்த தங்க கொட்டாங்கச்சியில் இப்பவும் தேனை போட்டு நைவேத்தியம் பண்ணிட்டுருக்கா. அதுக்காக 2000-3000 இவளுக்கு இந்த மடங்களுக்கு இப்போ முறை. இந்த சுவாமியாக இருக்குது 6 மாதம் முறை, 3 மாதம் முறைன்னு 2-3 மடத்துடைய சுவாமியாக இருக்குது முறை. இந்த 5 மடம் சொன்னேன் ஆச்சாரியால், 5 மடம் அங்கே மலையாளத்தில் ஸ்தாபி வெளியில் எப்படி பண்ணினாலோ அதே மாதிரி மலையாளத்துலேயும் 5 மடம் ஸ்தாபிச்சுருக்காரு. அதில் ஒன்றுக்கு நெடுதலை மடம்னு வேறு. இப்போ நெடுவிலை மடம் மாதிரி இருக்கும். நெடுவிலை மடம்னு சொன்னதுனால 4 இதுக்குலேயும் 4 மடம் இருந்திருக்கும். எல்லாம் திருஷ்டூர்லேயே. ஒன்று திருக்கைக்காட்டு மடமும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஒன்று பிரம்மஸ்வ மடமாக போயிருக்கு. ஒன்று வடக்கே மடமாக, வடக்கே மடத்து சாமியார், நெடுவிலை மடத்து சாமியார், 2 சாமியார் இருக்கார் இந்த ஊரில். நான் நெடுவிலை மடத்துக்கு போயிருந்தேன். அதுதான் முக்கியமான சாமியார். அவர் நிறைய கோஷங்கள் புஸ்தகங்கள் இருக்காங்க. மலையாளத்தில் இப்போ சாஸ்திர புஸ்தகங்கள் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ புஸ்தகங்கள் நம்ம சோழதேசத்தில் கூட இல்லை. அவ்வளவு பிராச்சீன சாஸ்திர புஸ்தகங்கள் அவ்வளவு ரட்சிச்சு வச்சிருக்கா. இப்போ நம்ம அரையார் லைப்ரரி, இந்த இதுலகிரி, இந்த தேசத்தில் அபூர்வ புஸ்தகங்கள் எல்லாம் மலையாளத்தில் தான் ரசித்து வச்சுட்டு ஒரு 1500 வருஷத்துக்கு முந்தி இருந்த புஸ்தகங்கள் எல்லாம் இப்போ கிடைக்கிறது மலையாளத்துலேருந்து தான் கிடைக்கிறது. வடக்கு இருந்தவாள்னு நாம் நினைச்சுருக்கிறதெல்லாம் இங்கே மலையாளத்தில் தான் இருந்திருக்கா. அவளுடைய பெரிய பெரிய விமர்சகர் ஐயாக்கரனால் எல்லாரும் நாரேரின்னு ஒரு வீடு, இப்போ மலையாளத்தில் ஒரு நம்பூரி வீடு. அந்த நாரியில் பதஞ்சலி மகாபாஷ்யம் பண்ணின பதஞ்சலியை பிரதிஷ்டை பண்ணி ஒரு 100 பேர் அந்த நாரேரி பிரதான நம்பூரியை. அவள்லாம் நாரேரினா வருஷத்துக்கு 1 லட்சம் 2 லட்சம் அவளுக்கு வருமானம் வரும். ஏன்னா அவளுக்கு 1 பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். பாக்கி பிள்ளைகள்லாம் இவள் பிராமண குடும்பத்தில் கல்யாணம் இல்லை, ராஜஸ்திரீகள் குடும்பத்திலேயே பெரிய நாயர்கள் வம்சத்தில் அங்கே கல்யாணம் பண்ணிவிடுவாள். அதனால் பிராமண குடும்பத்தில் பண்ணிக்கிறோம், மொத்தம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதனால் பாகம் கிடையாது. அதனால் சொத்து அப்படியே வரும், வர வர வளருமே தவிர குறையாது. அதனால் ஒவ்வொரு நம்பூரி வீட்டுக்கும் 1.5-2 லட்சம் ரூபாய் குறையாமல் வருமானம் வரும். இப்போ இந்த தேசமங்கலம், பூவள்ளி, நாரேரி அப்படின்ட்டு முக்கியமாக ஒரு 3-4 குடும்பங்கள், பெரிய குடும்பங்கள். அதில் நாரேரியில் பதஞ்சலி பகவானுடைய பிரதிஷ்டை பண்ணி ஒரு 100 பேருக்கு அந்த எஜமானா இருக்கிற நம்பூரியை பாடம் சொல்லிட்டு இருப்பான். எத்தனை பேருக்கு அன்னம் போட்டு அது பண்ணிட்டு. அதனால் இந்த நெடுவிலை மடம்னுட்டு ஒரு மடம், 5 மடம் ஆச்சாரியால் இவெல்லாம் பாக்கி க்ஷேத்திரங்களுக்கு எப்படி எல்லா க்ஷேத்திரங்களும் பரசுராமருங்க பிடிச்சுட்டாரோ, எல்லா தீர்த்தங்களையும் க்ஷேத்திரங்களையும் வச்சுட்டாரோ மலையாளத்தில், அதே மாதிரி ஆச்சாரியால் மடம் மாதிரி அங்கேயே அந்த தேசத்தில் இருக்கிற பிராமணர்களுக்காக 5 மடம் ஆச்சாரியால் ஸ்தாபிச்சாள்னு சொல்றது. அதில் நெடுவிலை மடம்னு ஒரு மடம் இருக்குது. அங்கே நான் போயிருந்தேன். திருச்சூரில் தான் இருக்குது, டவுனில். திருச்சூரில் நான் வந்து அநேக இடங்களில் பூஜை இதை பண்ணிட்டு உட்கார்றப்போ பிராமணால் நம்மளால் நாயர்கள், பொம்மநாட்டுகள், புருஷர்கள் எல்லாரும் நிச்சயம் தரிசனத்துக்கு வருது, விசம் வாங்கிக்கிறது, விசாரம் வாங்கிக்கிறது இப்படி இருந்தா. அப்புறம் நடுவில் அவனுக்கு சாமியார் வந்து அழைச்சிட்டு போய் அங்கே பூஜை பண்ணணும்ட்டு சாமியார் அழைச்சின்னு போனார் இருந்தேன். அவர் அன்னைக்கு பூஜை எல்லாம் நடத்தி வச்சார். அப்போ பிராமணா மாத்திரம் வந்திருந்தா, பொம்மநாட்டில் உத்திரம் இல்லை.
ஏன் நீங்க கொண்டு விளைய அவசரம் இல்லையே அப்படின்னா, இந்த மடத்து என்ன நாலு வேலிக்குள்ள காம்பவுண்டுக்குள்ள பொம்மநாட்டிலே வரப்படாது அப்படின்னா, நான் திருஷ்டாந்தத்துக்கு சொன்னேன், இந்த பரதருடைய கோவிலில் பொம்மநாட்டில் வர்றது இல்லைன்னு ஒன்றும் நடுவில் மடத்தில் பார்த்தேன் அந்த காம்பவுண்டுக்குள்ள பொம்மநாட்டில் வரப்படாது அப்படின்னு சொன்னாவா. அதே மாதிரி அந்த ருமேனியன் அவன் வந்திருந்தானே, அவன் ருமேனியாவில் இந்த மாதிரி துறைகள்லாம் இருக்க முடியாத காடுகளுக்குள்ள கவர்மெண்ட்டே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன், கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான் இவ்வளோ அழகலை, இருந்தாலும் எங்களுக்கு கிரிச்சரிச்சுக்கு இன்னும் நடந்துட்டுருக்கு, அவளை கிரிஜன் இல்லாமனா கூட ருமேனியா கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான் எங்களுக்கு. அதனால எங்களுக்கு இந்த துறைகளுக்கு மங்ஸுக்கு மனாஸ்டிக் ஆர்டருக்கு மாத்திரம் குகைகள்லையும் இதுலேயும் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு சொந்த சொத்தே இருக்கக்கூடாது, சாப்பாட்டுக்காக சொத்து வச்சுக்கூடாது. ஆனால் ஆனால் அதுக்குள்ளே பொம்மநாட்டிலே வரக்கூடாது. பொம்மநாட்டுனா ஒரு பசுமாடு ஒரு ஆடு குதிரை அதில் ஒரு ஸ்திரீ வர்க்கம் கூட அதுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு அப்படி ஒரு நியமம் வச்சுருக்கேன்னு சொன்னார். அதை பார்த்து ஆச்சரியமாக இருந்துருக்கு. அது வந்து அவளுடைய ஆதியிலையும் எல்லாம் நம்ம முறைகள் தான் அவளுக்கு இருந்திருக்குன்னுட்டு அதுலேருந்து பார்த்துருந்தேன்னா. அதனால் ஒவ்வொரு மதத்துலேயும் அநேக மதங்கள் இருக்குது, ஒவ்வொரு மதத்துலேயும் அநேக பிரிவுகளும் இருக்குது. இப்போ நான் நம்ம மதத்துலேயும் அநேக பிரிவுகள் இருக்குது, பிராச்சீனத்தில் இருக்க முடியான சாஸ்திர பிரிவுகள் அநேகம், இப்போ அனுபவத்தில் இருக்கிற பிரிவுகள், இப்போ ஒரு வைஷ்ணவன் எடுத்துனோம்னா தெங்கல் இருக்குது, வடகல் இருக்குது, மாத்வால் இருக்குது, விஷ்ணுமத்தாலேயே அதாவது இப்போ எல்லா சிவகோவிலுக்கும் பிரம்மகோவிலுக்கும் எல்லா கோவிலுக்கும் போயிருந்து ஸ்மார்த்தால்னு ஒரு ஜாதி இருக்குது, சிவங்கோவிலுக்கு மாத்திரம் வருது பெருமாள் கோப்படாதுன்னு ஈர செய்வோம் நீர் நட்டிண்டு அப்படி செய்ய ஈர செய்வாள் அப்படி சொல்லிட்டு இருக்கா. இப்படி அநேக பிரிவுகள் ஒரு மதத்திலேயே நம்ம தேசத்தில் இருந்துருக்கோம், நம்ம மதத்துலேயும் இது இந்த கோவிலுக்கு போகிறது இந்த கோவிலுக்கு போகிறது போகிறது இல்லைங்கிறதுனால தான் இப்போ மதத்தினுடைய வித்தியாசம் இருக்குது. பழைய நாள் அப்படி இல்லை, சாங்கியால் யோகசாஸ்திரத்தில் தெரிஞ்சவா, யோகாபியாசம் பண்ணுறவாள், சாங்கியத்தினால விவேகம் தெரிஞ்சவா அப்படின்ட்டு நையாயிகள் மீமாம்சுகால் கர்மானுஷ்டானம் பண்ணவாள் அப்படி பிரிவு இருந்தது அந்த காலத்தில் இருக்கிறது சாஸ்திர பிரிவு. இப்போ அதெல்லாம் இல்லை, ஓ ஒரே அநேகமாக கொள்கையெல்லாம் அதிக வித்தியாசம் இல்லாமல் ஒன்றா இருக்குது. அதனால் இந்த கோவிலுக்கு இந்த கோவிலுக்கு போகிறவா அந்த கோவிலுக்கு போகிறவாங்கிற அந்த வித்தியாசத்தில் மாத்திரம்தான் மொத்தத்தினுடைய வித்தியாசம் இருக்கு நமக்கு. இப்படி ஒவ்வொன்றையும் அநேக மதங்கள் இருக்குது. அதே மாதிரி துருக்கள்லேயும் அவளுடைய மதங்கள்லையும் ரெண்டு சயாசன் நின்றுட்டு ரெண்டு இருக்குன்னுட்டு அகமதியான்ட்டு அப்படி ரெண்டு மூணு பிரிவுகள் அவளையும் கொள்கை பிரிவுகள் அவளும் வச்சுருக்கா. இந்த மாதிரி இந்த மதங்கள் அநேக மதங்கள் இருக்கிறது, அதை தவிர ஒரு மதத்திலேயே அநேக ஜாதி இருக்கிறது. இப்போ கிறிஸ்துவாலாக இருந்தால் கூட இப்போ நாட்டு கிறிஸ்துவால் நீக்ரோத்தன் கிறிஸ்துவனாக இருக்கிறான், வெள்ளக்காரன் ஒரே ஒரு கிறிஸ்துவனாக இருக்கான், ரெண்டு பேரும் ஒரே கிறிஸ்துவ மதத்தில் இருந்தாலும் அவளுக்குள்ள ஐவா அவளுக்குள்ள சம்மந்தம் பண்ணிக்கிறது இல்லை, இவா அவளுக்குள்ள சம்மந்தம் பண்ணிக்கிறது இல்லை அப்படின்னு சம்மந்தம் பண்ணிக்கிறது இல்லைங்கிறதுனால தான் ஜாதி ஏறைய போகிறது. ஜாதி ஜாதிங்கிற சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் ஜாதி ஏறைய போகிறது. அதே மாதிரி கிறிஸ்துவாலையும் அந்த மாதிரி ஒரு இவளுக்கு அவளுக்கும் அவளுக்கும் ஒரே மதமாக இருந்தாலும் ஒத்துருக்கு ஒத்துரு சம்மந்தம் பண்ணிக்கொள்ளாமல் சிவிலேயே எல்லா ஆர்டிசன் இருக்கான், அவனும் சாமானிய ஜனங்களுக்கும் அவளுக்கும் அதிகமாக சம்மந்தம் இல்லாமல் சிலதுகள் அநேக வித்தியாசங்கள் இருக்குது. இது அபூர்வமாக நினைந்து தானே சிலது மாறி நடக்கிறது தவிர ஒரே கிறிஸ்துவ மதத்துலேயும் சம்மந்தம் பண்ணுறது பண்ணுறது இல்லைங்கிறது அப்படி இருக்குது. அதே மாதிரி மஹமதி மதத்துலேயும் சிலது இருக்குது. இப்போ ஜப்பான் தேசத்தில் அநேகம் புத்த மதமாக இருந்தாலும் ஒரே மதமாக இருந்தாலும் கூட அதுக்குள்ளே சம்மந்தம் பண்ண பண்ணுறது இல்லைன்னு இருக்குது. நம்ம மதத்துலாம் நிறைய இருக்குது. ஒரு இப்போ ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதில் ஒரு பத்து பிரச்சனை இருக்குது. ஒரு வைஷ்ணவம் இல்லைனாலும் இப்போ சோழி எல்லாரும் வைஷ்ணவம் இருக்கா, ஸ்ரீரங்கத்தில் பிரச்சனத்தில் வைஷ்ணவம் இருக்கா. இப்போ அது தவிர இன்னும் செங்கல வடகலைன்னு வித்தியாசம் இருந்தால் கூட கல்யாணத்தில் அநேகமாக சில பேர் பண்ணிக்கிறா, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிறா. ஆனால் சோழியாலும் பாக்கி இத்தனை வைஷ்ணவாலும் இப்போ ஸ்ரீரங்கத்தில் முடியான பிரச்சனத்துள்ள வைஷ்ணவாலும் பாக்கி வைஷ்ணவாலும் அதிகமாக பண்ணிக்கிறது இல்லை. அந்த மாதிரி காணியாளர்னு சொல்லிருக்கா, வைஷ்ணவ சம்பிரதாயம் ஸ்மார்ட் சம்பிரதாயம் கலந்து கலந்து சில இருந்துருக்கா. இப்படி சில சம்பந்தம் இல்லாமல் ஒரு மதத்திலேயே சம்பந்தம் ஒத்துருக்கு ஒத்துரு பண்ணிக்காமல் அநேக ஜாதிகள் வேறு இருக்குது. இப்போ பட்டாணிகள் இருக்கா, இப்போ லப்பைகள் இருக்கா, அநேகமாக ரொம்ப அபூர்வமாக தான் வாழ்க்கை வாழ்க்கை சம்பந்தம் இங்கேயாவது நேர்ந்தான் நேர்மையை தவிர பாக்கி ஜாத்தியிலே வித்தியாசம்ங்கிறது சகஜமாக ஒரு ஒரு மதத்துலேயே அநேக ஜாதிகள் இருக்குது. இந்த மாதிரி ஜாதி மதம் இது ரெண்டும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால உலகத்தில் அநேக கஷ்டங்கள் அநேக கலகங்கள் லோகத்தில் நிறைய உண்டாக இருக்குது.
மதம் அநேக இப்ப நமக்கு ஜாதிகள் அநேகம் இருக்குங்கிறதுனால இப்ப நீக்ரோ ஜாதி வெள்ளக்கார ஜாதி ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறதுனால இப்ப அமெரிக்காவிலேயே ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் நிறைய கலகங்கள் இருக்கு. இப்ப நம்ம தேசத்துலயும் அந்த மாதிரி ஒரு ஜாதி என்ன அவன் வசத்தி இவன் வசத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி மனஸ்தாபம். இப்பதான் பிராமணர்கள்னு ஒரு ஜாதி தனியா இருக்கு, அதனால பிராமணர்களுக்கு ரொம்ப எவ்வளவு ஒண்ணா அக்கிரமமா வேலை பண்ணலாம்ட்டு அப்படி ஒரு பெரிய கட்சிகள் உண்டாயிருந்துருக்கு. இப்போ ஒவ்வொரு ஊர்லயும் யாரானும் பறையர்கள் இருக்கா அதாவது குடியானவர்கள் இருக்கா பறையர்களுக்கும் குடியானவர்களும் சண்டைன்னுட்டு ஒரு ஊர்களில் சில இடங்கள்ல ஏற்படுறது. அதனால இந்த ஜாதியினால அநேக கலகங்கள் ஏற்படுறது மதத்தினால். அதனால இந்த ஜாதி வந்து அநேக கலகங்களுக்கு காரணமா இருந்திருக்கு லோகத்துல. அதனால இந்த ஜாதிய வந்து அநேக கலகத்துக்கு காரணமா இருக்க முடியாது. மதமும் அதே மாதிரி ஜாதி கலகத்துக்காரில் மதம் இன்னும் ஜாஸ்தி கலகத்துக்கு காரணமா இருந்திருக்கு. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து இந்த இப்ப புதுசா பாகிஸ்தான் இருக்கு அங்கேயே இந்த ரெண்டு அகமதியா ஜாதி இன்னொரு ஜாதி அதுகளுக்குள்ள ஒரே பெரிய அடிச்சுட்டு கலகம் சண்டை ஜாஸ்தியா இருந்தது. நம்ம தேசத்துல இந்து மதம் துருக்கு மதங்கிறதுக்காக கலகம் கணக்கு எல்லாமே இருந்திருக்கு. இப்ப ரெங்கூன்ல சிலோன்ல சில வருஷம் புத்தர் மதத்துக்கும் துருக்க மதத்துக்கும் ஒரு கலகம் நடந்து அவளுக்குள்ள பெரிய கலகங்கள் ஏற்பட்டிருக்கு. அவளுக்குள்ள கேத்தலிக்குகள் ப்ராட்டஸ்டன்ட்கள் இருக்க அந்த மதபேதத்தினால கணக்கு இல்லாம கலகங்கள் அப்படியே உயிரோட நெருக்கல் ஓட்டு எரிச்சு விடுறது அப்படின்னு தான் நடந்திருக்கு. இப்ப நமக்கு மலையாளத்துல மாப்பிள்ள கலகம்னுட்டு ஹிந்துக்களை எல்லாம் வந்து ரொம்ப ஹிம்சம் பண்ணி இப்ப பெரிய பாகிஸ்தான் கழகம் பாகிஸ்தான் கழகம் சரி மாப்பிள கழகம் ஒரு 40 வருஷத்துக்கு முந்தி 30-40 வருஷத்துக்கு முந்தி ஒரு கழகம் இருந்துட்டு சரி இதுலாம் மதம் வேறையா இருக்காங்கிறதுக்காக இப்ப நம்ம ஊர்களையும் அதே மாதிரி ஒரு வைஷ்ணவாளுக்குள்ளேயே வந்து செங்கலை வடகலைன்னு சின்ன வித்தியாசம் இருக்கிறதுனால ரொம்ப கழகங்கள் அடிதடி கொலையில அப்படி கூட கேசுகள் இருக்குது அப்படி கழகங்கள் ஏற்படுறது அநேக இடங்கள்ல. அதனால இந்த ஜாதி இந்த மதம் இது ரெண்டும் கலகத்துக்கு காரணமா இருக்கிறதுனால இது ரெண்டையும் இல்லாம இருந்துட்டா தேவலை. ஒரே ஜாதி ஒரே மதம் அப்படி இருந்தா தேவலை. நான் இந்த கதை எதுக்காக சொன்னேன், கிரீக் சர்ச்சுன்னு கிறிஸ்துவாளுக்குள்ள மூணு வித்தியாசம் இருக்கு, ஒவ்வொன்றுக்குள்ளே அவாந்தர வித்தியாசம் மூணு இருக்குங்கிறதுக்காக கிரீக் சர்ச்சும் கேட்டுக்க மாட்டேன் நீங்க. அதனால அவதான் சிரியன் சர்ச்சுன்னு சிரியன் கிறிஸ்டின் சொல்லுவாலும் நம்ம இந்தியாவில் இருந்தவா அந்த வகுப்பு சேர்ந்தவா தான். அது ரஷ்யாவிலையும் ஜாஸ்தி இந்த கிழக்கு யூரோப்பில் கொஞ்சம் ஜாஸ்தி அது. ஆனால் கேத்தலிக் ப்ராடஸ்டன்ட் ரெண்டு தான் கேட்டிருக்கோம் எல்லாரும். இதுக்காக கிரீக் சர்ச்சுன்னு ஒன்று இருக்குங்கிறதுக்காக உதாரணத்துக்காக சொன்னால் மூணு ஒரு மதத்திலேயே மூணு மதம் இருக்குங்கிறதுக்காக அந்த கிரீக் சர்ச்சில் எப்படின்னாட்டா பொம்நாட்டில் விடுறது இல்லைன்னு அவன் சொன்னாங்கிறதுக்காக அந்த மாதிரி நம்ம தேசத்துலையும் இருக்குங்கிறதுக்காக ரெண்டு ஒன்று உதாரணம் சொன்னேன். அதுக்காக நடுவில் விடம்னு ஒன்று இருக்குது அந்த இடத்துல நான் போயிருந்தேன் அப்பவும் இல்லைங்கிறதுக்காக சொன்னேன். இந்த பரதனுடைய கோவில்லையும் இருக்குன்னு சொன்னேன். இன்னத்த தளிப்பிரம்பு கோவிலையும் அந்த மாதிரி சிவங்கோவிலையும் அப்படி இருக்கு பரதனுடைய கோவிலையும் அப்படி இருக்குன்னு உதாரணத்து சொன்னார். அது எதுக்காக சொல்ல வந்தேன்னா ஒரு மதத்திலேயே ரெண்டு மூணு பிரிவுகள் இருக்கு, ஒரு மதத்துக்குள்ள ரெண்டு மூணு பிரிவு அநேக பிரிவுகள் இருக்குன்னு சொல்றதுக்கு கிறிஸ்துவ மதத்தில் ரெண்டு மூணு பிரிவு இருக்குன்னு சொல்றதுக்கு புதுசா ஒரு பிரிவு வச்சுன்னா அவன் வந்தான் கதை சொன்னான்னு அந்த கதையை எடுத்தேன். அதுக்காக அவன் சொன்ன மாதிரி பொம்மநாட்டுகளே உள்ள விடாம ஒரு இடம் அப்படி துறவிகளுக்கு தியானத்துக்கு சாதனத்துக்கு அனுகூலமா இருக்குன்னு அவன் சொன்னான். நம்ம தேசத்துலயும் ரெண்டு இடம் அப்படி இருக்குன்னு அதுக்காக சொல்ல வந்தேன். அது சொல்றதுக்கு உத்தேசம் என்னன்னுட்டா இப்ப இந்த மாதிரி மதம்ங்கிறது பெரிய மதம் நிறைய இருந்தாலும் சரி அதுகளுக்குள்ள சின்ன மதம் இருந்தாலும் சரி ஒன்றுக்கு ஒன்று சின்ன கலைகள் இருந்தாலும் சரி எல்லாம் இது வரைக்கும் ஒரு 1000-2000 வருஷமா ஒரே கலகத்துக்கு தான் காரணமா இருந்திருக்கு. அங்கிருந்து அலெக்சாண்ட்ரியான்னு ஈஜிப்டில் ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊரில் அரேபியா தேசத்துலேருந்து துலுக்காள் வரப்போ அங்கே ஒரு பெரிய புஸ்தகசாலை இருந்தது, உலகத்துக்குள்ளே பெரிய லைப்ரரி ஒன்று இருந்தது. அங்கே துலுக்கு மதத்தை பரவாயிண்டு அங்கேருந்து சண்டைக்கு வந்துட்டு எல்லாரையும் கொளுத்துண்டு ஒரு ஐக்கும் ஒத்துமையோடு அங்கேருந்து அடிச்சுட்டு எல்லாரையும் ஒத்துமை பண்ணிட்டு அங்கேருந்து அந்த தேசத்தெல்லாம் அந்த தேசத்தில் ஈஜிப்டில் இருந்த பழைய மதத்தெல்லாம் ஒழித்து பாக்கி கிறிஸ்துவ மதத்துலையும் ஒழித்து ஒரே துலுக்கமாக பண்ணுறதுக்காக வர சமயத்தில் அந்த புஸ்தகசாலையை பார்த்தா இந்த புஸ்தகத்துலலாம் நிறைய பெரிய புஸ்தகசாலையாக அநேக ஞானம் இருக்குது, இந்த புஸ்தகசாலையில் ஞானத்துக்கு கொடுக்க முடியாத நூல்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால்
சரியா அது குரான்ல இருக்கிற விஷயம் அதுல இருக்கா குரான்ல இல்லாத விஷயம் அதுல இருக்கான்னு கேட்டான். அங்க இருந்து படம் எடுத்துன்னு வரோம். குரான்ல இருக்கிற விஷயம் இருங்க. இதே மாதிரி கர்நாடிக் அரசு நடக்கிற காலத்துல கூட துருக்காலும் வெள்ளக்காராலும் சேர்ந்து போறப்போ தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் லைப்ரரியில தஞ்சாவூர் கூட இப்ப பிடிச்சிட்டு அங்க கொஞ்சம் கலகம் நடந்த காலத்துல முதல்ல சரஸ்வதி மஹாலுக்கு நெருப்பு அப்படின்னு சொன்னா அப்போ ஒரு பந்தினத்தை இருந்த அவர் ரொம்ப யுக்தியா சமாதானம் பண்ணியவால அதுக்கு நெருப்பு வைக்காம பார்த்துட்டு இருந்தாரு. இப்ப சமீபத்துல சரஸ்வதி மஹால் ஜெர்னல் நடக்குது கவர்மெண்ட்ல அதுக்கு சரஸ்வதி மஹாலுக்கு கிராண்ட் கொடுத்து அதுக்காக வச்சு ஒரு மாதாந்திர ஜெர்னல் ஒன்று போடுறா. அதுல அந்த ஒரு மகாராஷ்டிர பந்தத்தர் ரொம்ப யுக்தியாவெல்லாம் கேட்டு அவளை அனுசரித்து பேசி அதுக்கு நெருப்பு வைக்காம ரட்சிச்சார். சரஸ்வதி மஹால் இவ்வளவு ஒரு கதை ஒன்று போட்டு இதில் அப்புறம் ஒன்னா இருந்து காட்டினாரா இதில் குரான் இருக்கு அப்படின்னாரா குரானுக்கு வியாக்கியானம் இருக்குனாரா அப்புறம் வெள்ளக்காரன் வந்து இது பண்ணாரா அதுக்கு பைபிள் இருக்குனாரா பைபிளுக்கு நாலு வியாக்கியானம் இருக்குனாரா ஹீப்ரூ பைபிள் இருக்குனாரா இன்னும் எனக்கு தெரியாது எத்தனையோ பைபிள் இருக்கு இல்லைன்னாரா நெருப்பு வச்சா அவ்வளவும் போயிடும் அப்படின்னாரா அவர். அதனால பைபிளும் போயிடும் குரானும் போயிடும் அப்படின்னு கொஞ்சம் காட்டி அதில் அஞ்சாறு எடுத்துக்கொண்டு காட்டினாரா இது எனக்கு இன்னும் நான் பண்ணிட்டே இருக்கேன் பார்த்துட்டே இருக்கேன் இன்னும் எனக்கு ஆப்பிடாத குரானும் பைபிளும் நிறைய இருக்குது இல்லை அப்படின்னு ஒரு அஞ்சாறு எடுத்துக்கொண்டு காட்டினார். சரி இப்போ நிரூபிக்கிறது கொஞ்ச நாள் பார்த்து ஒத்தி போட்டுக்கோட்டு போட்டுவிட்டா அதுக்கு வந்து ஒத்து போட்டுட்டா அவன் ராஜ்யம் ஒத்தி போட்டு வைக்கல அப்படின்ட்டு ஒரு பத்து நாளைக்குள்ள போயிட்டா வருஷம் அப்படின்னு ஒரு கதை ஒன்று போட்டிருந்தாரு. அந்த மாதிரி இந்த அலெக்சாண்ட்ரியா இது மாத்திரம் அப்படியே நெருப்பு வச்சாயிட்டுது. இந்த மாதிரி இவ்வளவு பெரிய கலகங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்க முடியாது ஜாதியும் மதமும் உலகத்தில் எனத்துக்கு அவசியம் இல்லாத சமாச்சாரம் வச்ச மனுஷன் ஏதோ ஜீவிக்கணும் ஜீவிக்கணும் இருக்கணும் அவ்வளோதானே. இதில் ஜாதின்னு ஒன்று நினத்துக்கு ஜாதியை இத்தனை கலகத்துக்கு காரணமாக இருக்க ஜாதின்னு ஒன்று இருக்கிறதுனால தான் ஒருத்தனை தான் ஜாதியை வச்சுட்டு அந்த ஜாதி அடி இந்த ஜாதி அடி அவனை இப்படி ஜாதி அடின்னு ஒரு பேர் சொல்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதனால ஜாதியே இல்லாமல் இருந்தால் தேவையில்லையே மதங்கிறது அதை காட்டணும் பழசாக இருக்கிறது. ஜாதி சண்டை கொஞ்சம் சமீபத்து காலத்துல தான் இருக்குது. ஜாதிங்கிறதுக்காக சண்டை உண்டாருங்கிறது இப்போ சமீப காலத்தில் தான் கேட்டிருக்கோம். நம்ம இது அவளாக தான் உண்டு பண்ணினாலும் இன்னும் இப்போ வெள்ளக்காரா இந்த தேசத்தில் ராஜ்யபார மன்றத்தில் என்னென்ன உழக்கலாம்னா ஜாதியை வச்சுட்டு உழக்கலாம்ங்கிறதுக்காக ஆரம்பிச்சு விட்டுவது இல்லை வாஸ்தவமாக ஏற்பட்டது நம்ம இன்னும் தீர்மானம் அப்படி சொல்லி பேசிட்டு அப்படி சொல்ல வரலாம் நமக்கு தீர்மானம் சொல்ல வேண்டாம். அதில் வெள்ளக்கார கிளப்பி விட்டு பிறந்தது இன்னும் நீடிச்சிருந்தது இன்னும் கொஞ்சம் அவள் போனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சக்தி அதுக்கு ஜாஸ்தி ஆகிருக்கா இல்லை வாஸ்தவத்திலேயே ஜாதியினாலேயே ஏற்பட்ட ஒரு ஜாதி இருக்கிறதுனாலேயே ஏற்பட்ட ஒரு கலகம் அது அப்படிங்கிறது இப்படி ஒன்றா இருக்கட்டும். மதக்கலகங்கிறது வெள்ளக்காரம் பண்ணி விடலை ஆதி வந்து அது இப்போ துருக்காலுக்கும் இந்த பாலஸ்டைனுக்கு எல்லாம் குரூசைடுன்னு எத்தனையோ தரம் போப்புகளில் இருக்கிறதா இந்த கிலாஃபட்டுக்கும் போப்புக்கும் பெரிய சண்டைகள் அந்த நிறைய சண்டைகள் இருக்குது. நம்ம தேசம்லாம் கேட்கவே வேண்டாம். ஒரு கோவிலையாவது ஒரு சுவாமிக்காவது மூக்குக்காவது மூலி இல்லாத கோவிலே காணணுக்கு நமக்கு அது பெரிய மானுமெண்ட்டாக இருக்குது. நம்ம காலத்தில் இருக்க நம்ம தேசத்துக்கு முடியாத ஒரு சண்டை இது. அதனால் இந்த மாதிரி ஜாதியங்களும் மதங்களும் உலகத்துக்கு இவ்வளவு ஜனங்களுக்கு பிராணிகளுக்கு கஷ்டத்துக்கு காரணமாக இருக்க முடியாத ஜாதி மதமும் நமக்கு தெரிஞ்சுக்கு இது அவசியமாக மதத்துக்குள்ள பிரிவு இருக்குது அதுக்குள்ளேயும் அவாந்திர பிரிவு இருக்குங்கிறதுக்காக என்னவோ அவன் கதை எடுத்தேன். அதுக்காக சொன்ன அதுக்காக தான் அந்த ஒரு இந்த ஒரு மலையாளம் எல்லாம் சிறக்குங்க அதை பார்த்து இந்த கதையாக இருக்கட்டும் உபகதையாக இருக்கட்டும்ட்டு இந்த உபகதை பாகவதால் உபகதைகள் மாதிரி உபகதை சில இப்போ நான் சொல்கிறதுக்கு ஆரம்பித்தது மதம் என்னத்துக்கு ஜாதி என்னத்துக்கு ஜனங்களுக்கு இவ்வளவு கலகங்களுக்கும் இவ்வளவு கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்க முடியாது. ஜாதி மதம் இது இது ஒன்று இருக்கணுமா இது அடியோடு இது என்ன பிரயோஜனம் இல்லாமல் இது ஒன்று நினத்துக்கு இருக்குது அப்படின்ட்டு இப்போ எல்லாரும் நம்ம சின்ன மனுஷன் நோக்கிட்டு சின்ன கடை வச்சுட்டுருக்கிறாள் நோக்கிட்டு நமக்கு பிரதம மந்திரி காங்கிரஸில் போட்டவங்க நோக்கிட்டு எதுவும் பேசிட்டு இருக்கா எப்போ வரணும் நாமும் கொஞ்சம் பேசணும்னு தான் நான் மாத்திரம் ஆகிருவேன். எல்லாரும் இதை ஒன்று தான் பேசிகிட்டு இருக்கா நிறைய அதனால் நிச்சயம் என்னென்னத்தையோ பேசுகிறோம் இதையும் ஒரு நாளைக்கு பேசுவோம் அப்படின்ட்டு இது அப்படின்னு தோணிச்சு. அதுக்காக இன்னும் அவங்க அதே உபகதையாக எடுத்தாது சரகங்கை அவர் ராமர் இது போட்டார் நேராக பார்த்தேன் அது இருக்குது இவன் வந்தான் அவன் ஊரில் எப்படி பொங்கநாட்டு இருக்குது இதெல்லாம் கதையோடு அவனுக்கு தெரியாத விஷயம் எனக்கு சமாச்சாரம் தெரியறது இல்லையோ அதுக்காக தெரியறதுக்காக இதை சொல்லிட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் சில சந்தேகம் அதுலேயே தோணிச்சு. இப்போ நம்ம தேசத்தில் இருக்கிற ஜாதியினாலேயும் மதத்தினாலேயும் ஏற்பட்ட ஒரு கலகங்களை காட்டிலும் இன்னும் ரெண்டு கலகம் அதுகாலும் பெருசாக இருக்குதுன்னு தோணிக்கிறேன். இந்த பாஷை அதுகாலும் பலமாக இருக்குது இப்போ
இந்த ஜாதி கலகத்துக்காக இப்போ நேரு முதல்ல வந்து கோச்சுட்டாங்கிறப்ப கூட அவ்வளவு கலகம் ஏற்படலை, சாமானியமாக போயிட்டு வருது. இந்த பாஷ கலகத்தை பற்றி கோச்சுட்டார் நேருங்கிறதுக்காக தான் ரொம்ப பலமாக போயிட்டு இருக்கு. அடுத்த வருஷத்தில் பலம் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு. அந்த பாஷைய விஷயத்தில் கொஞ்சம் அபிப்பிராய கலந்து சொன்னவளை பற்றி கொஞ்சம் கடுமையாக சொன்ன விஷயத்துக்கு தான் ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு. அதனால் இந்த ஜாதி மதத்தை காட்டிலும் பாஷை இன்னும் கடுமையாக இருக்குது. நம்ம ஊரில் தான் இப்போ பார்த்தோம், இதை நம்ம ஊரில் சொல்போம், இதோ சத்தத்தோடு இருக்கோம். அங்கே பம்பாயம்பாயெல்லாம் காரியத்தோட கையோ இன்னும் கையும் வாங்கியிருந்தாங்க. நம்ம ஊர்களில் சத்தம் இருக்கும், கை அவ்வளோ இருக்காது, கொஞ்சம் சாத்திகமான ஊர் தான் பேர். அங்கே காரியத்தில் ரொம்ப பலமாக இருந்தது அங்கே நான் வடக்க. அதனால் இந்த பாஷை இன்னும் மோசமாக இருக்குது இப்போ, அதுதான் இன்னும் பயமாக இருக்குது பாஷையை வச்சு. நம்ம ஊரில் மாத்திரம் இல்லை, பாகிஸ்தான்லேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிதடி ஆகிட்டுது பாஷையில். அவளுக்கு பங்காளி ஊருக்குன்னுட்டு அவளுக்கும் அவள் துருக்காளுக்குள்ளே ஒத்துமைன்னு பேர், நம்ம தான் ஒத்துமை இல்லை அவள் ஒத்துமை ஜாதின்னு பேர். அந்த ஜாதியிலேயே பங்காளிகளுக்கும் உருதுக்கும் சண்டை வந்து அந்த பாஷை. இங்கே தெற்க போனால் தமிழுக்கும் சிங்களத்துக்கும், நம்ம தேசத்தில் மாத்திரம் இல்லை. அதனால் இந்த ஜாதி மதத்தை காட்டிலும் கடுமையாக இருக்கிறது இப்போ பாஷை தான் இன்னும் இதுவாக இருக்குது. அதனால் ஒத்தரும் பாஷையே பேசப்படாது, பாஷையை ஒழிச்சிடணும், எல்லாம் ஊமையாக இருந்துட்டாமல் இந்த கஷ்டம் இல்லை. இந்த பாஷையை காட்டிலும் இன்னும் நமக்கு கடுமையாக இருக்கிறது இப்போ புதுசாக ஒன்றும் ஐடியாலஜின்னு ஒன்றும் இங்கிலீஷ் பாஷாவில் தான் புரியும், பாக்கி பேருக்கு புரியாது. அதுதான் இப்போ உலகத்துக்கு உள்ள பெரிய சண்டைக்கு காரணம். உலகமே தீப்பு தெரியறது இந்த ஐடியாலஜின்னு ஒன்று. அது என்ன கேட்டால், ஜனங்களை பழைய நாளில் சண்டை தேசத்துக்கு தேசம் சண்டைன்னா அந்தூர் ராஜாவுக்கும் இந்தூர் ராஜாவுக்கும் சண்டை அப்படிமா, சோழனுக்கும் சண்டை, பாண்டியனுக்கும் சண்டை, இல்லை வேணா மலையாளத்துக்காரனுக்கும் சண்டை, கொங்குக்காரனுக்கும் சண்டை அப்படின்னு. கொங்கம் படையன்னு இன்னும் மலையாளத்தில் ஒரு உற்சவம் நடக்கிற, கொங்கம் வந்து படையெடுத்தானா, கொங்கங்கிறது பாலக்கட்டுக்கு கிழக்கே இருக்கிறது, இந்த கோயம்புத்தூர் ஜில்லாவில் இருக்கணும் கொங்கன்னு வேறு. அவன்னா மலையாளத்தில் வந்து படை வந்து எடுத்தானா கொங்கம் படையன்னு அது ஒரு பெரிய உற்சவமாக நடத்துகிறா. இப்போ மலையாளத்துலலாம் ஒரு ஊர்லேயும் கொங்கம் படையன்னு ஒரு உற்சவம், அவன் வர மாதிரியும் இவன் கத்தி எடுத்துன்னு போகிறது, ஈட்டு எடுத்துன்னு போகிறது, ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிறது, குத்திக்கிற மாதிரி நாடகம் போடுறது, இதெல்லாம் இந்த மாதிரி. அந்த ராஜா இந்த ராஜா அவன் மொத்தம் பாண்டியன் அவனை வந்து கழுத மேலே ஏற்றி ஊரெலாம் சேர்ந்து அவனை கொண்டு அந்த ராஜாவை கொண்டு அவன் அரவணையை அப்படியே இதுவாக பண்ணி பூமியோட பூமியாக இடித்து போட்டு அதிலெல்லாம் வந்து கொட்டை பரப்பி, கொட்டை பரப்பிடுவேன்னு இப்போ சொல்ல வழக்கம். கொட்டை பரப்புன்னா அரவணை இடிச்சுட்டு அந்த அரவணை அவன் சிம்மாசனம் இருக்கிற இடத்துல இந்த ஆமண கொட்டை செடின்ற அந்த கொட்டை செடியை கொண்டு வந்து அதில் இது விடுறான். அவன் அப்புறம் கழுத மேலே ஏறி சுத்த வைக்கிறது. இப்படிலாம் ஒரு தேசத்து ராஜா இன்னொரு தேசத்து ராஜா, அது சீமையிலும் சரி நம்ம ஊர்லேயும் சரி துருக்கு தேசத்துலேயும் சரி எல்லா ஊர்லேயும் ஒரு தேசத்து ராஜா, ஒரு ஜில்லா ராஜா, இன்னொரு ஜில்லா. இப்போ ராஜா ஜில்லாவில் தான் அநேகமாக ராஜ்யமாக இருக்கும், அந்த நாளில் ரொம்ப அபூர்வம், கொஞ்சம் பெரிய ராஜ்யமாக இருந்தது. அதனால் இந்த ஜில்லா ராஜா அந்த ஜில்லா ராஜாவை இந்த மாதிரி சண்டை போடுறது, சண்டைக்கு போகிறது, யுத்தம் பண்ணுறது அப்படி எங்கள் சண்டையாக இருந்தது. நான் நீ எந்த எங்கள் ராஜவம்சம் பெருசு, உங்கள் ராஜவம்சம் பெருசு, நான் சீர்த்திவான் நீ சீர்த்திவான்னு அதோடு போயிருந்தது. இப்போ அதெல்லாம் காட்டிலும் இப்போ ஜனங்களுக்கு ஜனங்களை எப்படி பரிபாலனை பண்ணுறது, கவர்மெண்ட்டுங்கிறது எப்படி இருக்கிறது, கவர்மெண்ட் பரிபாலனைங்கிறது இந்த மாதிரி தான் ராஜ்யபாரம் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்சி, இல்லை இந்த மாதிரி தான் ராஜ்யபாரம் இருக்கணும் அப்படின்னு ரெண்டு கட்சிகள் வந்து நின்றுது. இப்போ ஜாதி இரண்டு அடியே வேறு இல்லைன்னு சொல்கிற மாதிரி இப்போ கவர்மெண்ட் உலகத்துக்குள்ள கவர்மெண்ட் சிஸ்டம் ரெண்டில் வந்து துவைத்தமும் ரெண்டில் வந்து நிற்கிறது. அமெரிக்காவினுடைய ராஜ்யபாரம் வர சரியா, ரஷ்யா ராஜ்யபாரம் வர சரியா, பாக்கியெல்லாம் ஊராகவே தெரியறது தெரியாதுப்பா, பாக்கியெல்லாம் ஊரா நாடா ஒன்றும் தெரியாது. அவன் ராஜ்யபாரம் பண்ணிட்டு இருக்கிற முறையை அனுசரிக்கிறதா, அதாவது கவர்மெண்ட்டினுடைய சிஸ்டம் இருக்க கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தேவையில்லையா, இல்லை அவனவனுக்கு சொத்து ஒரு வீடு ஒரு வாசல் வேணும், குழந்தை குட்டி கொண்டாட்டி பிள்ளை இது அப்படி வச்சுட்டு அவனவன் இருந்து ஏதோ அவனை உழப்பினால அவன் கொஞ்சம் மேல்மைக்கு வர வேண்டியது தேவையில்லையா, இல்லை ஒத்தனுக்கும் ஒன்றும் சுதந்திரம் இல்லை, எல்லாம் ராஜாங்கத்துக்கு தான் சுதந்திரம், வீடோ குழந்தையோ கொண்டாட்டியோ நிலமோ எல்லாம் கவர்மெண்ட்டு தான் சொந்தம். அதனால் கவர்மெண்ட் ஆறாருக்கு பார்த்து கவர்மெண்ட்டுன்னு அறுபத்தான், அவனும் ஒரு மனுஷன் தானே, அவன் பார்த்து ஆறாருக்கு சீட்டு கொடுக்குறானோ இவ்வளோ நீ அனுப்பிக்கிறாங்கிறானோ அவன் அனுபவிக்க வேண்டியது அப்படிங்கிற தேவையில்லையா, இல்லை ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அவனவனுக்கு அவன் உழப்பினாலே கொஞ்சம் அவன் சம்பாதிச்சுட்டான்னா அந்த சம்பாதிச்சத்தில் அவனுடைய சிரமத்துக்கு சிரமப்பட்டு ஒருத்தன் உழைச்சி சம்பாதிச்சான்னா அதில் அவனுக்கு கொஞ்சம் சுவாதந்திரம் கொஞ்சம் தூரத்துக்கு உண்டு. மொத்தம் கவர்மெண்ட்டுக்கு இருந்தாலும்
இந்த முறை தேவிலியா இந்த முறை தேவிலியாங்கிற சண்டையில ரெண்டு முறை வந்ததுல பெரிய தேசம் முழுக்க அப்படியே தீப்பத்தி எரியறது. ஒரு நாள் இங்க சொல்றது ஜனங்களே, ஒரு நாள் அங்க சொல்றது, ஒரு நாள் அங்க போறது, ஒரு நாள் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை பிடிச்சிக்கிறது, கொரியால சண்டை, வியட்நாம்ல சண்டை, அதுல ஹங்கேரி சண்டை, இதெல்லாம் இந்த சண்டைய. அப்புறம் இவங்க ஜனங்களை இவங்க ஐயா பண்ணிக்கிறதுங்கிறதுக்காக இவன் துபாய்க்கு அனுப்புறது, அவங்க கையில சேர்த்துக்கிறதுக்காக அவன் இங்கிருந்து கப்பல்கள் அனுப்புறது. இப்படி ஈஜிப்ட்ல சண்டை, அந்த ஊர்ல சண்டை, இந்த ஊர்ல சண்டை எல்லாம் என்ன, இந்த ஒரு சண்டையில கவர்மெண்ட்னுடைய முறை எப்படி, கவர்மெண்ட்னால சண்டை. அதனால கவர்மெண்ட் இத்தனை நாள் இருந்ததுனால என்ன பிரயோஜனம்னா சண்டை தான் மிச்சம். பாஷையினால சண்டை, கவர்மெண்ட்னால சண்டை. அதனால கவர்மெண்ட் இருக்கக்கூடாது, பாஷையும் இருக்கக்கூடாது. எல்லாரும் ஊமையா இருக்கணும், எல்லாரும் மிருகங்களா இருக்கணும். காட்டு மிருகங்களை கவர்மெண்ட் கிடையாது இல்லையா? அதனால நாமெல்லாம் கவர்மெண்டே கூடாது. கவர்மெண்ட் இருந்தாலும் சண்டை வருது. அதனால ஜாதி இருந்ததுனால எவ்வளவு சண்டை வந்துச்சு, மதம் இருக்கிறதுனால எவ்வளவு சண்டை வந்துச்சுன்னா, ஜாதியினாலையும் மதத்தினாலையும் எவ்வளவு சண்டை வந்திருக்கோ உலகத்துல, அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு சண்டை பாஷையினாலையும் கவர்மெண்ட்னாலையும் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு நல்லா. எல்லாரும் ஊமையா இருக்கணும், எல்லாரும் மிருகங்களா போகணும், காட்டுல மிருகங்கள் தான் இருக்கணும், மனுஷாலே இருக்கக்கூடாது அப்படின்னு கடைசியில தீர்மானம் பண்ணுவோம். இல்ல இல்ல, அது எப்படி இருந்தாலும் ஏதோ அதுல அடிச்சு பிடிச்சிருந்தாலும் அடிச்சு பிடிச்சிருந்தாலும் ஆகணும், ஒரு நிமிஷம் முடிவுக்கு தான் வந்தாகணும். அதுக்காக பாஷை இல்லாமல் இருக்க முடியும் நம்மால, பாஷை பேசிதான் ஆகணும். சண்டை வந்தா ஏதோ பாத்துக்கணும் அதுல அப்படிதான் சொல்றோம். அப்ப இதனால பாஷைங்கிறது ஒண்ணு அவசியம், கவர்மெண்ட்ங்கிறது ஒண்ணு அவசியம். கவர்மெண்ட்னால சண்டை வந்தாலும், சண்டைங்கிறது ஒரு கெடுதலா இருந்தாலும், கவர்மெண்ட்ங்கிறதுனால சில நல்லது இருக்கு, பாஷைங்கிறதுனாலையும் சில நல்லது இருக்கு. நல்ல அபிப்பிராயங்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிவிக்கிறதுக்கு சௌகரியம் இருக்கு. இப்ப நான் ஒரு உபன்யாசம் பண்றோம், ஒரு பாஷை இல்லாமல் அபிப்பிராயங்கள் எப்படி சொல்ல முடியும், சொல்ல முடியாது. ஒரு பெரிய ஒரு தத்துவங்களை சொல்றேன், ஒரு பெரிய ஞான கிரந்தங்கள் இருக்கு, ஒரு பெரிய சாந்த கிரந்தங்கள் இருக்கு, இதனாலலாம் ஒரு பிரயோஜனம் இருக்கு இல்லையா? அந்த பிரயோஜனத்தினால பாஷை அவசியம்தான். அந்த பாஷை என்ன, நாலஞ்சு பாஷை இருக்கு, அஞ்சாறு, ஒரு பாஷை எல்லா உலகத்திலையும் இருக்க முடியல. ஒரு பாஷை எல்லா உலகத்திலும் இருக்கணும்னா அதுவும் சண்டை போட்டு தான் பண்ணி ஆகணும். எல்லா ராஜ்யத்தையும் பிடிச்சி ஒருத்தன் ஆள்றணும், ஒருத்தன் எல்லாரையும் கொலை பண்ணி பண்ற மாதிரி ஒரு பாஷைக்காரன் தடியினா இருந்து எல்லாத்தையும் பண்ணினான்னா எல்லாரையும் காட்டிலும் ஒலி எடுத்துட்டு எல்லா பாஷையும் ஒழிச்சாகணும். அதுக்குள்ள எத்தனையோ உலகம் இருக்கு, உலகத்துல முக்காலாசி தீந்து போயிடும், அவனுக்கு சக்தி இருந்தாலும். அந்த மாதிரி நம பார்வதி பதயே. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாள தியானம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டு திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்யாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ.
ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ, ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ, சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ, காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ, கைலாச சிகரவாசாய நமஹ, ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ, சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ, லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ, ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ, சர்வ பாபஹராய நமஹ, தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ, பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ, சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமஹாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞபுருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞசம்பன்னாய நமஹ, யஜ்ஞசஹாயகாய நமஹ, யஜ்ஞபலதாய நமஹ, யஜ்ஞப்ரியாய நமஹ, உபமானரஹிதாய நமஹ, ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ, சாதுசங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷித்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ,
டமருகநாத வினோதாய நமஹா, விருஷபாரூடாய நமஹா, துர்மத நாசகாய நமஹா, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹா, மிதாஹாராய நமஹா, மிருத்யுமோசக சக்தியாய நமஹா, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹா, தாசானுக்ரஹ காரகாய நமஹா, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹா, சர்வலோக க்யாதசீலாய நமஹா, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹா, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹா, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹா, குருப்யோ நமஹா, பரமகுருப்யோ நமஹா, பரமேஷ்டி குருப்யோ நமஹா, பராத்பர குருப்யோ நமஹா, குரு பரம்பராபியாம் நமஹா, குரு பாதுகாபியாம் நமோ நமஹா. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவ அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது என்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ
பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெருந்துறையுரை சிவனே எந்த ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அண்ணனடையாறு அமுதமொழியார் அவர்கள் பயில்தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம் பெரியவாசரணம்.
பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.